Hi guys, good evening. This is Sanya. I'm happy to integrate with an academy. Let us track 3NPC with India's largest learning platform. About myself, I finished my MA and MBA. I have 5 years experience as assistant professor and 2 years experience in GNPC and UPSC coaching. Up your group and main strides, okay? So what do we get from an academy? You'll get a daily live classes, type classes, learning. You can chat with your educators, engage in discussion, ask your doubts and answer, okay? And structured courses, all our courses are structured in line with the exam syllabus to help you boost to prepare for the exams. Live test and quizzes, on the live hour. You can evaluate your preparations. Unlimited access in the daily live classes, structured courses, live test, unlimited. Okay. So next one, you can prepare with some of the top educators. That is, you can load a knowledge and you can share paniklam. Okay, you can gain access ellame paniklam. Okay. So hi Krishnamurti, good morning, good evening baby. So prepare with the top educators, history 30 courses, general science 15 courses, current affairs 13, polity 12, economy 11 courses, geography 10 courses, general mental ability, that is 8 courses, and preparation strategy 7. Adikapramma Sundar, hi, good evening. Hi Komadi Raman, good evening ma. Quantitative aptitude, that is, you have 4 courses. Once again, Tamil Nadu administration 3 courses, batch courses 1, language 1 courses, reasoning 1 courses. Okay, so TNPC subscriptions. 1 month, 3 months, 6 months, and 12 months, 24 months. 12 months for 7,000 rupees. If you use my code SRG10, you get 10% discount and you have to pay 6,300 rupees. And for 12 months, for 24 months, 12 months plus 1 month, that is 24 months, 8,400. If you use my code SRG10, you get 10% discount and you have to use 7560. So in the question, as all of you know, we'll continue from this. Those who are new to this, answer this question, okay? Hi, Shishmita. Good evening, ma'am. Raki, good evening. And I said already, I am in science class, but quality in polity, I cannot நாளைக்கு மார்னிங் 7 o'clock இஸ் ஓகே ஃபார் யூ பிகாஸ் நான் கொஞ்சம் கிளாஸ் அவர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணும் குவாலிட்டி இந்த மந்த் குள்ள நான் முடிக்கிறதுக்காக ஹாவ் டு கிவ் சம் மோர் டைம் உங்களுக்குலாம் நாளைக்கு மார்னிங் 7 ஓகேவா அண்ட் ஆஸ் யூஷுவல் 4 to 5:30 வரைக்கும் கிளாஸஸ் இருக்கும் மார்னிங் 7 ஓகேவா ஷெட்யூல் ஆர் 6 to 7 ஓகேவா வாட் எவர் த டைம் யூ ரெக்வயர்ட் யூடியூப்ல You say, just seeing somebody in my chat, which time is okay for you? Shishmita, you said blinking eyes, it's okay. Good evening, ma. Okay, mad, okay. Be okay. கிருஷ்ணமூர்த்திக்கு மார்னிங் ஓகே ராக்கி மார்னிங் எந்திரிச்சுடுவீங்களா சுஷ்மிதா கோமதி சுந்தர் வெல்யூகம் No reply. Rocky, evening is better, Sundar. Okay, ma. Evening also, my class is there. கொஞ்சம் கூட இருக்கிறதுனால நான் மார்னிங்கும் எடுக்க வேண்டியதா இருக்கு. That's what I asked you for this 4 days. 7, Gomati, 7. You have 10 o'clock Kannan sir class, right, Gomati? Right? I'll come, I know. 11 o'clock, என்ன நல்லா இருக்கும், ma'am. அப்படியாமா சரி பிகாஸ் தேர் இஸ் சம் ஸ்டாம்ப்ஸோட கிளாஸஸ் மிங்கிள் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் கேட்டேன் சார் 24x7 ஓகே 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 கிருஷ்ணமூர்த்தி வாட் இஸ் ராக்கி
Where is Rocky? சுஷ்மிதா நான் பாக்குறேன்மா பிகாஸ் 11 o'clock வேற ஸ்டாஃபோட கிளாஸ் இருந்தா எனக்கு மிங்கிள் ஆயிடும் அதனால குடிக்க மாட்டாங்க பாசிபிள் ஆயிடுப்போம் ஃபார் 11 o'clock ஓகே ஓகே பேபிஸ் ஸோ நான் கிளாஸ் அப்புறமா சொல்கிறேன் ஓகே ஸோ நம்மளோட 4th ஷெடியூல் 7th ஷெடியூல் 11th ஷெடியூல் 8th ஷெடியூல் ஓகே ஸோ இந்த 4 ஷெடியூல் எப்பவுமே பாலிட்டிக்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஸ்டடி அபவுட் த ஷெடியூல்ஸ் ஓகே ஷெடியூல்ஸ் இல்லாமல் பாலிட்டியை ஸ்டார்ட் பண்ணாதீங்க அண்ட் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல ஆர்டிகல்ஸும் சிலது இம்பார்ட்டன்ட் வெல்கம் எனி டைம் ஓகே ஓகே கோமதி ஓகேம்மா ஓகே இந்த 4th ஷெடியூல் அப்படின்றது வந்துட்டு இந்த ஷெடியூல்ஸை படிங்க அதுக்கப்புறமா வந்து கே மேம் வில் ட்ரை ஓகே சுஷ்மிதா இட்ஸ் ஓகே ஓகே தட் இஸ் ஆர்டிகல் 1லேருந்து கடைசி ஆர்டிகல் வரைக்கும் எப்படி இருந்தது அப்படின்றத ஃபுல்லும் படிங்க அண்ட் தென் அப்புறம் ஷெடியூல்ஸ் படிச்சிருக்கணும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தரவாக இருக்கணும் டிபிஐ டிபிஎஸ்பி தரவாக இருக்கணும் அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் தரவாக இருக்கணும் ஓகே இது எல்லாத்துலேயுமே தரவாக இருந்தீங்கன்னா பாலிட்டியில் கம்பல்சரியாக ஒரு 3 questions அட்டன் பண்ணலாம் ஆர்டிகல்ஸில் ஓகே ஸோ நம்ம ஆர்டிகல்ஸ்க்குன்னு தனியாக கிளாஸ் போடலாம் ஆர்டிகல்ஸை நீங்கள் மக பண்ணுறதுக்கு தட் வில் பி ஈஸி ஃபார் யூ ஃப்ரம் ஆர்டிகல் 1 to அப் டு தட் லாஸ்ட் ஆர்டிகல் வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி யூ ஹாவ் டு ஃபினிஷ் அதே மாதிரி தான் ஷெடியூல்ஸும் அப்புறமா கான்ஸ்டியூஷன் பாரோட் ஃப்ரம் விச் கான்ஸ்டியூஷன்ஸ்லேருந்து எடுத்தாங்க அந்த மாதிரி கொஷின்ஸும் நிறையா கேட்பாங்க அண்ட் ரொம்ப டெப்த்தெல்லாம் இருக்காது ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் இருக்கும் ஓகே ஸோ இங்கே 4th ஷெடியூல் 7th ஷெடியூல் 11th ஷெடியூல் 8th ஷெடியூல் ஹாய் இளம் கோவன் ஹாய்மா குட் ஈவினிங் வெல்கம் டு த கிளாஸ்மா ஓகே ஸோ இந்த 4th ஷெடியூல் எதுலேருந்து வாங்கியிருக்காங்க டிவிஷன் ஆஃப் பவரா சீஸ் டெலிகேஷன் இந்த கவுன்ஸ் ஆஃப் ஸ்டேட்டா லாங்குவேஜா 73rd அமெண்ட்மெண்ட்டா ஸோ எல்லாருக்கும் ஓரளவு தெரியும் 2 அப்படின்றது ஸோ இப்படி கொஸ்டின்ஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஏன்னா டிஎன்பிசியில் ஒரு இது தெரிஞ்சாலே மேக்ஸிமம் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் பட் இது ரொம்ப ஈஸி அப்புறம் 12th ஷெடியூல் வரைக்கும் தானே எல்லாருமே மேக்ஸிமம் அது பண்ணியிருப்பாங்க ஸோ அதனால தான் கொஞ்சம் டஃபாக ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க ஒரு கொஸ்டின் ஈஸியாக டஃபாக அப்படின்றது வந்து ஆப்ஷன்ஸை பொறுத்து டிசைட் பண்ணலாம் ஸோ 4th ஷெடியூல் செகண்ட் ஓகே ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு 7th ஷெடியூல் அப்படின்றது வந்துட்டு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தட் இஸ் டிவிஷன் ஆஃப் பவரா இல்லை சீட்ஸ் அலிகேஷனா லாங்குவேஜா 73rd அமெண்ட்மெண்ட் ஆக்டா ஓகே ஸோ இது வந்து ரெண்டே ஒரே ஆப்ஷன் தான் ஒன்று தான் ஓகே 7th ஷெடியூல் 1 இது 2 அப்படின்னா 7th ஷெடியூல் ஆட்டோமேட்டிக்காக இட் வில் பிகம் 1 அண்ட் 11th ஷெடியூல் என்ன 4ஆ 3ஆ இந்த ரெண்டுலேயும் உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரும் 4ஆ 3ஆ அப்படின்ட்டு 8th ஷெடியூல் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க இட் இஸ் கன்ஃபார்ம்லி இட் இஸ் லாங்குவேஜ் ஓகே கன்ஃபார்ம்லி லாங்குவேஜ் அண்ட் 11th ஷெடியூல் அண்ட் 12th ஷெடியூல் ரெண்டுமே வந்து இட் இஸ் அபவுட் பஞ்சாயத் அண்ட் முனிசிபாலிட்டிஸ் ஓகே இதை நம்ம டீட்டெயில்டாக இப்போ பார்க்கலாம் 2143 வெரி குட் கோமதி ஆர் ரைட் 2143 தட் இஸ் ரைட் ஆன்சர் பி இஸ் தி ரைட் ஆன்சர் ஓகே ஸோ 1st ஷெடியூல் அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் இது வரைக்கும் தெரியலனா லிசன் டு வெயிட் 1st ஷெடியூல் தான் லிஸ்ட் ஆஃப் த ஸ்டேட்ஸ் அண்ட் யூனியன் டெரிட்டரிஸ் அண்ட் ஏர் டெரிட்டரிஸ் ஸ்டேட் எங்கே இருக்கு யூனியன் டெரிட்டரிஸ் என்னென்ன இதுதான் 1st ஷெடியூலில் இருக்குது 2nd ஷெடியூல் கன்சிஸ்ட் கண்டெயின் த ப்ரொவிஷன் ஆஃப் பிரசிடென்ட் கவர்னர் ஆஃப் த ஸ்டேட் ஸ்பீக்கர் டெப்டி ஸ்பீக்கர் ஆஃப் த ஹவுஸ் ஆஃப் த பீப்புள் அண்ட் சேர்மன் 2nd ஷெடியூல்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேட் ஃபார்ம் பண்ணிட்டோம் ஒரு ஸ்டேட் இருக்குது இப்படி நினைச்சுக்கோங்க ஸ்டேட்டுக்குள்ளே ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரிஸ் ஃபார்ம் பண்ணிட்டோம் 1st ஷெடியூல் அப்போ இது வந்து ஆட்சி பண்ணுறதுக்கு ஆளுங்க வேணும் இல்லையா அப்போ நம்ம 2nd ஷெடியூலில் யாரை கொடுக்குறோம் பிரசிடென்ட்டை கொடுக்குறோம் கவர்னர் ஆஃப் த ஸ்டேட் கொடுக்குறோம் ஓகே பாய் பாய் இளங்கவன் யூ ஹவ் கேம் அண்ட் தென் யூ கோ பாய் ஓகே பிரசிடென்ட் கவர்னர் ஆஃப் ஸ்டேட் ஸ்பீக்கர் டெப்டி ஸ்பீக்கர் இந்த மாதிரி எல்லா ஆளுங்களும் உள்ள என்ன பண்ணுறாங்க ஸ்டேட்டில் ஆட்சி புரியுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க 3rd ஷெடியூல் வந்து உள்ளே அவங்களாம் தேர்ந்தெடுத்தாச்சு இவங்கெல்லாம் உள்ளே வந்துட்டாங்க ஆட்சி பண்ணுறதுக்கு அப்போ அவங்க ஓத் எடுக்கணும் இல்லையா தட் இஸ் 3rd ஷெடியூல் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க நாங்கள் அஃபர்மேஷன்ஸ் எடுக்கிறோம் ஓத் எடுக்கிறோம் அப்படின்றத பண்ணுவாங்க இல்லையா தட் இஸ் த 3rd ஷெடியூல் 4th ஷெடியூல் வந்து உள்ளே போய் உட்காந்ததுக்கப்புறம் சீட் அலகேஷன் பண்ணுறாங்க எங்கே கவுன்சில் ஆஃப் சீட்ஸ் ஓகே இவங்க உங்களுக்கு இந்தந்த ஸ்டேட் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன் முதல்ல ஸ்டேட் ஃபார்ம் ஆகிடுச்சு அப்புறம் பிரசிடென்ட்டு கவர்னர் இவங்கெல்லாம் வந்தாச்சு வந்ததுக்கப்புறமா அவங்க ஓத் எடுத்தாச்சு ஓத் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா அடுத்து என்ன பண்ணுறாங்க சீட் அலகேஷன் பண்ணுறாங்க நீங்கள் இந்தந்த சீட்டில் உட்காருங்க அந்த மாதிரி ராஜ்யசபாவுக்கு சீட் அலகேஷன் பண்ணுறாங்க 5th 1 அப்புறமா சீட் அலகேஷன் பண்ணால் அடுத்த வேலை நம்மளுக்கு என்னது அட்மினிஸ்ட்ரேஷன் ஆமாம் தானே அடுத்த ஒர்க் அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் கண்ட்ரோல் ஆஃப் ஷெடியூல் ஏரியாஸ் அண்ட் ஷெடியூல் ட்ரைப்ஸ் எஸ்சி அண்ட் எஸ்டி அவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க அடுத்து 6th ஷெடியூல் வந்து ஃபஸ்ட்டு வந்து எஸ்சி எஸ்டி அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க அடுத்து வந்து ட்ரைபல் ஏரியாஸ் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த 4 இதுவும் என்றைக்குமே மனப்பாடமாக தெரியணும் ஆஸ் அ மெகாலயா திரிபுரா மிசோரம் இது அடிக்கடி யூபிஎஸ்சிலும் கேட்குற கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சிலும் கேட்குற கொஸ்டின் ஓகே ஸோ ஏஎம்எம்டி ஆர் எம்எம்டிஏ எப்படி வேணால் நினச்சிக்கோங்க ஏஎம்எம்டி
ஓகே எம்எம்டி இந்த நாலு பேர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அப்புறமா ரெண்டு இது பண்றாங்க, எஸ்சிஎஸ்டி வந்து எத்தனாவது, அஞ்சாவது, அடுத்து ட்ரைபல் ஏரியாஸ் வந்து ஆறாவது முடிஞ்சதா, அடுத்து ஏழாவது வந்து லிஸ்ட் தயார் பண்றாங்க. இது இதெல்லாம் யூனியன் கொடுக்கணும், இது இதெல்லாம் ஸ்டேட் கொடுக்கணும், இது இதெல்லாம் கன்கரண்ட் கொடுக்கணும்ட்டு. ஓகே ஸோ இது இதெல்லாம் யூனியன் டெரிட்டரிஸ், இதெல்லாம் யூனியன் லிஸ்ட், இதெல்லாம் ஸ்டேட் லிஸ்ட், இதெல்லாம் கன்கரண்ட் லிஸ்ட்னு லிஸ்ட் தயார் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா எயித் ஷெடியூல் வந்து லாங்குவேஜஸ் ஓகே லிஸ்ட் கொடுத்தோன்னே இது எந்தெந்த லாங்குவேஜில் பேசணும் அப்படின்றதையும் அவங்க அலிகேஷன்ஸ் போடுறாங்க. ஓகே சும்மா எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பட் மேம் ஐ எம் ஃப்ரம் குஜராத், ஐ ஹாவ் டு கோ இன் டு இங்கிலீஷ் கிளாஸ். ஓகே பட் வை யூ கேம் ஃபார் டிஎன்பிஎஸ்சி பேபி? இட் இஸ் ஃபார் டிஎன்பிஎஸ்சி ரைட்? குட் ஈவினிங் ஸ்ட்ரேஞ்ச் ஹேமா, குட் ஈவினிங். இட் இஸ் பியோர்லி இன் இங்கிலீஷ். இஃப் யூ வாண்ட் யூ கேன் ரீட் அண்ட் சி, பட் யூ ஆர் சூஸிங் ஆப்ஷன் ஃப்ரம் டிஎன்பிஎஸ்சி. ஓகே ஸோ நைன்த் ஷெடியூல் கண்டெயின் த ப்ரொவிஷன் ஆஃப் சர்டன் ஆக்ட்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இந்த நைன்த் ஷெடியூல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஃபஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் வரும். ஓகே இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் என்னென்ன ஆக்ஷன்ஸ்லாம் பண்ணணும், என்னென்ன ரெகுலேஷன்ஸ் இருக்கணும்னு சொல்லிடுவாங்க. டென்த் ஷெடியூல் வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன். இது எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னா உங்களை என்ன பண்ணுவாங்க, டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க ஆன் த கிரவுண்ட் ஆஃப் டிஃபெக்ஷன். எயிட் லெவன்த் அண்ட் டுவெல்த் ஆஸ் யூஷுவல் பஞ்சாயத்து அண்ட் முனிசிபாலிட்டி. ஸோ இனிமேல் மறக்க மாட்டீங்க இல்லையா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேட் ஃபார்ம் பண்ணுறோம், அப்புறமா என்ன பண்ணுறோம், பிரசிடென்ட் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அவங்க ஓத்து எடுக்கிறாங்க. ஓத்து எடுத்து முடிச்சோடனே வேற என்ன பண்ணுறோம், சீட் டெலிகேஷன் பண்ணுறோம், அது ஃபார் ராஜ்யசபா. அதுக்கடுத்து எஸ்சி எஸ்டி அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம், அதுக்கப்புறமா ஏஎம்எம்டி இந்த நாலு ஸ்டேட்டையும் வந்து நம்ம தட் இஸ் ட்ரைபல் ஏரியாஸ் கொடுக்குறோம். அதுக்கப்புறமா லிஸ்ட் தயார் பண்ணுறோம், லிஸ்ட் தயார் பண்ணி அது எந்தெந்த லாங்குவேஜில் கொடுக்குறோம் அப்படின்றத எயிட் ஷெடியூலில் போடுறோம். நைன்த் ஷெடியூல் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆக்ட் எப்படிலாம் ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி லாங்குவேஜை ஸ்டடி பண்ணதுக்கப்புறம் ஆக்ட் ஸ்டடி பண்ணுறோம் அண்ட் டிஸ்குவாலிஃபிகேஷன். லாஸ்ட் நீங்கள் இதெல்லாம் ஒழுங்காக பண்ணலை அப்படின்னா டிஸ்குவாலிஃபிகேஷன். லெவன்த் அண்ட் டுவெல்த் வந்து இட் இஸ் ஃபார் யூ லைக் பஞ்சாயத்து அண்ட் முனிசிபாலிட்டி. நவ் யூ அண்டர்ஸ்டாண்ட் கரெக்ட்லி மேம்? இனிமேல் டுவெல்த் ஷெடியூல்ஸ் கொடுத்தா கேன் யூ டூ இட்? கேன் யூ? இனிமேல் நாங்கள் டுவெல்த் ஷெடியூல்ஸ் தப்பே பண்ண மாட்டோம் அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க அஷூரன்ஸ் கொடுப்பீங்களா? கேன் யூ கிவ் மீ ஸ்ட்ரேஞ்ச்? கேன் யூ கிவ் மீ சுஷ்மிதா, கோமதி, கிருஷ்ணமூர்த்தி? தப்பு பண்ணுவீங்களா ஷெடியூல்ஸில்? இனிமேல் ஷார்டஸ்ட் ட்ரிக் எப்படி ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா மறக்காது. எஸ் கோமதி, வெரி குட். அதர்ஸ்? சுஷ்மிதா ஓகே, ஸ்ட்ரேஞ்ச் ஓகே, ஐ டோன்ட் நோ வேர் இஸ் ராக்கி ஹஸ் கோன் ரைட். ஓகே நெக்ஸ்ட் க்வெஸ்சன், விச் ஒன் ஆஃப் த ஃபாலோயிங் அமெண்ட்மெண்ட் வாஸ் கால்ட் அ ரிவிஷன் ஆஃப் த கான்ஸ்டியூஷன் அண்ட் இட் இன்ட்ரடியூஸ் சேஞ்சஸ் இன் ப்ரியாம்பிள் ஆஸ் மெனி 53 ஆர்டிகல்ஸ் செவன் ஷெடியூல். அதாவது ஒரு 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 ஆர்டிக்கிள் வந்து அடிக்கடி அமெண்ட்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கு ப்ரியாம்பிள்ல, அது என்னது அப்படின்றது தான் அவங்க சுத்தி சுத்தி கேட்டிருக்காங்க. யூ காலிங் மீ மேம் கோமதி, ஐ காண்ட் அண்டர்ஸ்டாண்ட் வாட் யூ சேம். புரிஞ்சுதான்னு கேட்டேன், நான் உனக்கு மேம் கூப்பிட்டுட்டேனா? பிபி ஓகே. What is Second Amendment Act of 1976? Very good, Komati, very good. Okay. So that is called as Mini Constitution, Mini Amendment Act. Abhi namma solvom, okay. Hi, Raki, where have you gone yet? வெளியே போயிட்டீங்களா? ஓகே கான்ஸ்டியூஷனல் சேஞ்சஸ் ஆல்மோஸ்ட் ஆல் த பார்ட் ஆஃப் த கான்ஸ்டியூஷன் இன்க்ளூட்ஸ் த ப்ரியாம்பிள் அண்ட் அமெண்டிங் கிளாஸ் ஆர் சேஞ்சிங் பை த ப்ரியாம்பிள்லேருந்து எல்லாத்தையுமே நம்ம 42nd Amendment Act மூலியமாக தான் மாற்றணும். ஓகே ஸோ என்னென்ன இன்க்ளூட் பண்ணாங்க 42nd அமெண்ட்மெண்ட் ஆக்ட் படி? ஏதாவது இன்க்ளூட் பண்ணது உங்களுக்கு தெரியுமா? டு யூ நோ? சார் இது கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இட் ப்ரொவைட் அ பார்லிமெண்ட் பவர் டு அமெண்ட் எனி பார்ட் ஆஃப் த கான்ஸ்டியூஷன் இன்க்ளூடிங் த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வரைக்கும் நீங்க வந்து அமெண்ட் பண்ணலாம். அண்ட் இட் இஸ் கால்ட் அஸ் மினி கான்ஸ்டியூஷனல். So it is called as Mini Constitution of India was brought during national emergency preamble. It is inserted word when the
and it is here. And the word enani inga irukku, that is socialist, secular and integrity. Socialist, secular and integrity. Okay, idhudhaan vandha andha moonu word. So it was included by means of 42nd Constitutional Amendment Act. Okay. Once again, I will delay it. Samathuvam. Okay. Socialist, secular, integrity. Are they raining? Angala malai peyyudama? I don't know where are you from. Whether it is raining there, here it is raining. Maya Payda. Rocky network problem. Okay, Krishnamurti. Yes. Samathuvam Samadharmam Krishnamurti. Okay, Deva Tamil. Hi. Good evening, ma. Strange enga kaanum. Strange good evening. Good evening, sorry to poyach, right? Okay, so next question. Which one of the following recommendations are made by Administration Reform Commissions to improve relationship between political and permanent executives? Yeah, Administration Reform Commissions either vandu recommend pannanga for political and permanent executions. Okay, ministers should try to develop a climate of fearless. Yes, Chennai ring. Okay, raining. Okay, and varanga next le district le mara payda. Ministers should try to develop a climate of fearlessness and fair play among senior officers. Okay, ministers should not intervene in Chennai. It's Chennai le heavy rain. I was also going through that. Okay, ministers should not intervene in day-to-day administration except in case of severe mal actions. Okay, the official reactions of secretary to the minister should be confident. So of that minister to secretary, one of the loyalty. Prime minister to shake special interest to arrest growing of unhealthy personal affiliations. All the major decisions should be briefly reduced to writing. It like yedu vandu recommend pannanga improve the relationship between political and here Erode veil mam Erode. Okay, two members Deva and Rocky, you two belongs to Erode, right? Inga appappa da mal peyum, but it's raining now. கவலைப்படாதீங்க, நைட் மழை பெய்யும். சோ ஆன்சர் இட். டிஎம் ஆல்சோ ரைட். வாட் இஸ் டிவிஎம்? திருநெல்வேலியா? ரெயின் ப்ரோவா? ஐ எம் டாக்கிங் டு யூ ஸ்ட்ரேஞ்ச். என்னை பார்த்தா ப்ரோ மாதிரி தெரிந்தா யூ. ஓகே, ஸோ விச் ஆஃப் த ஃபாலோயிங் ரெக்கமெண்டேஷன்ஸ் ஆர் மேட் பை அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் கமிஷன்ஸ் டு இம்ப்ரூவ் ரிலேஷன்ஷிப் பிட்வீன் பொலிட்டிக்கல் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ்? மினிஸ்டர்ஸ் ஷுட் ட்ரை டு டெவலப் அ கிளைமேட் ஆஃப் ஃபியர்லெஸ்னஸ் அண்ட் ஃபேர் பிளே அமாங் த சீனியர் ஆஃபீஸர்ஸ். மினிஸ்டர் ஷுட் நாட் இன்டர்வென். திருவண்ணாமலை. ஓகே பேபி. ஓகே ஓகே, ஷார்ட் ஃபார்ம் ஆஃப் திருவண்ணாமலை, ரைட்? The official relationship of the secretary to the minister should be one of the confidence of the minister to secretary, one of the loyalty. Prime minister should special interest on healthy personal affiliations. All the major decisions. Bro for Krishnamurti. Okay, strange. Okay, strange. Krishnamurti, answer C. Okay, baby. கன்ஃபியூஸ்டாக இருக்கா பேபி? ஓகே, கொஷின்ஸ் இப்படி கேட்குறாங்க டிஎன்பிஎஸ்சியில். நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், கொஞ்சம் ரொம்ப பெரிய கொஷினாக இருந்தால் எல்லாமே கரெக்டுன்னு உடனே டிசைட் பண்ணிடுறாதீங்க.
அப்பவே ரீட் பண்ணி அப்பவே ஆன்சர் கண்டுபிடிங்க. அதுல ஏதாவது ஒரு தப்பு கொடுத்துருப்பாங்க, அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்ப நான் ரீட் பண்றேன், ட்ரை பண்ணுங்க. ஓகே, ministers should try to develop a climate of fearlessness and fair play among senior officers. அதாவது ஒரு administrative reform commission என்ன சொல்லுது, to improve the relationship between political and permanent executives. பொலிட்டிக்கல்ல யாருமா, பொலிட்டிக்கல் அப்படிங்கிறவங்க எம்எல்ஏ எம்பிஸ் இவங்க எல்லாருமே இல்லையா, இப்ப இருக்க பிஎம் எல்லா வரைக்கும். ஓகே, எம்எல்ஏ எம்பி அதுக்கப்புறமா பிஎம் சிஎம் இவங்க எல்லாமே பொலிட்டிக்கல் எக்ஸிக்யூட்டிவ்ஸ். அண்ட் பர்மனன்ட் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் யாரு, இப்ப நீங்க எதுக்கு விழுந்து விழுந்து படிக்கிறீங்க, தட் இஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ். ஓகே, அதுக்கப்புறமா அதுக்கு இருக்க ஜூனியர்ஸ் இவங்க, இதுக்குல சீனியர்ஸ் சீனியர் மோஸ்ட் ஜெனரல்ஸ், அதுக்கு கீழே இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே பர்மனன்ட் எக்ஸிக்யூட்டிவ்ஸ். கவர்மெண்ட் ஜாப்ஸ் ஒன்று கிடைச்சிச்சுன்னா நீங்க வந்து யூ வில் பிகம் அ பர்மனன்ட் மெம்பர்ஸ், ரைட்? ஸோ திஸ் இஸ் பொலிட்டிக்கல் அண்ட் திஸ் இஸ் பர்மனன்ட். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருந்தா அது வந்து இம்ப்ரூவ் ஆகும். இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்துச்சுன்னா அது நல்ல ஒரு ஒரு கான்ஸ்டன்டான ஃப்ரீ ஃப்ளோ ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும் அப்படின்றத அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, மினிஸ்டர் ஷுட் ட்ரை டு டெவலப் அ கிளைமேட் ஆஃப் ஃபியர்லெஸ்னஸ். மினிஸ்டர் என்ன பண்ணும், தே ஷுட் நாட் மேக் எனி ஃபியர் அமோங் த எக்ஸிக்யூட்டிவ்ஸ். 5 இயர்ஸ் தான் வராங்க, அவங்க எக்ஸிக்யூட்டிவ்ஸுக்கு எந்த ஒரு பயத்தையும் தரக்கூடாது. அண்ட் ஃபிளாட்லி அமோங் த சீனியர் ஆஃபீஸர்ஸ். ஓகே, அவங்க கிட்ட கரெக்டாக நடந்துக்கணும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், மினிஸ்டர் ஷுட் நாட் இன்டர்வியூ ஆன் இன் டே டு டே லைஃப். சும்மா எப்போ பார்த்தாலும் போய் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஆர்எல்ஸ் நார்மலாக ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க இவங்க இவங்களோட டே டு டே அட்மினிஸ்ட்ரேஷனில் அவங்க தலையிட்டாங்கன்னா இட் இட் வில் கிரியேட் அ லீடிங் ப்ராப்ளம் எக்ஸப்ட் இன் கேஸ் ஆஃப் சிவியர் மால் ஆக்ஷன்ஸ். ஓகே, ஏதாவது ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான சிச்சுவேஷனா பண்ணலாம், அப்படி இல்லைன்னா டே டு டேல தே ஷுட் நாட் இன்டர்வியூ. த அஃபிஷியல் ரிலேஷன்ஷிப் ஆஃப் செக்ரட்டரி டு மினிஸ்டர், அதாவது செக்ரட்டரிக்கும் மினிஸ்டருக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் ஷுட் பி ஒன் ஆஃப் கான்ஃபிடன்ட் ஆஃப் தட் மினிஸ்டர் டு செக்ரட்டரி, ஒன் ஆஃப் லோயாலஜி. அப்படி இருக்கணுமா, ரொம்ப லோயலா இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை ஏன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிஷன்ஸ் ரெக்கமெண்ட் பண்ண போது, ஏன் லோயலா இருக்கணும்ங்க? Why they should loyal? They should be loyal to the work they have allocated. Okay, they should be loyal to the work what they have. Confident-ஆ இருக்கணும், லோயலாக இருக்கணுன்ற அவசியமே கிடையவே கிடையாது, புரியுதா? அந்த லோயாலிட்டி அப்படின்றது உண்மையா மினிஸ்டர்ஸ்க்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மாதிரி நீங்க உங்க ஒர்க்ல ஒர்க்ல தான் லாயாலிட்டியா இருக்கணும். பிரைம் மினிஸ்டர் ஷுட் டேக் ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட். இது ஆமா, பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணுவோம், எப்பவுமே அன்ஹெல்தி பாஸ்ல. இப்ப இவங்க பிரைம் மினிஸ்டர் தான் அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸே ஆப்ரேட் பண்றவங்க இல்லையா, இருக்கிற கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர். ஸோ அவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்பயுமே குடா ஹெல்தியா இருக்கிற மாதிரி யார் பாத்துக்கணும்னா பிரைம் மினிஸ்டர் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டான பாயிண்ட். ஆல் மேஜர் டெசிஷன் ஷுட் பி பிரீஃப்லி ரெடியூஸ்ட் டு ரைட்டிங்ஸ். எல்லா மேஜர் டெசிஷனையும் நீங்க என்ன பண்ணுங்க, ரைட்டிங்ல கொண்டு வாங்க. இப்போ மினிஸ்டர்ஸ் அண்ட் இப்போ மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, செக்ரட்டரிஸ் இருக்காங்க. செக்ரட்டரி மினிஸ்டர் சொல்றான்னு செக்ரட்டரி பண்ணிட்டாங்க, பட் ஆஃப்டர் தட் மினிஸ்டர் செட் இட் இஸ் நாட் மை ஃபால்ட், அவங்களோட ஃபால்ட் தான், நான் எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டா டோட்டலா செக்ரட்டரியோட போஸ்டிங்ல இருந்து எல்லாமே பாதிப்பு வந்துடும். ஓகே, ஸோ செக்ரட்டரியும் அது மாதிரிதான், மினிஸ்டர் சொன்னேதான் செஞ்சேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாலும் மினிஸ்டரோட பதவிக்கும் பாதகம் வந்துடும். ஸோ தட் ஷுட் பி இன் அ ரிட்டன் ஃபார்மேட். இந்த காலத்துல இந்த ரிட்டனையும் தாண்டி மீடியா ஃபார்மேட் வந்துருச்சு. ஓகே, எல்லாமே மீடியா முன்னாடி செஞ்சுட்டோம்னா ப்ராப்ளம் கிடையாதுன்ற மாதிரி இஷ்யூ வந்துருது. ஆனா இப்போ வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணது தட் இஸ் ஸ்டடிங். சோ க்வெஸ்சன் ரீட் பண்ணி பாருங்கிறதுக்கு ஸ்பெஷலா புரியணும்னு எதுவுமே இல்ல. சோ திஸ் இஸ் கரெக்ட், திஸ் இஸ் கரெக்ட், திஸ் இஸ் ராங், திஸ் இஸ் கரெக்ட், திஸ் இஸ் கரெக்ட். சோ ஆப்ஷன் ஏ கரெக்ட். நவ் யூ அண்டர்ஸ்டுட் ஹவ் டு இன்டரப்ட் எ க்வெஸ்சன். எதுவுமே வேண்டாம், ஜஸ்ட் யூ ஸ்டடி. பெருசா இருக்கே, நம்ம அட்மினிஸ்ட்ரேஷன் ரிஃபார்ம் கமிஷன் என்ன சொன்னாங்கன்னு படிக்கவே இல்லையோ, ஐயோ டோன்ட் கெட் கன்ஃபியூஸ்ட். அவங்க அங்க உனக்கு க்ளூ கொடுத்துருப்பாங்க உள்ளேயே, உனக்கே தெரியும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை க்வெஸ்சன் ரீட் பண்ணி பாருங்க. இதுதான் இதுதான் வந்து மற்றவங்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஓகே, எக்ஸாம் ஹாலில் பயப்படக்கூடாது. ரீட் த க்வெஸ்சன், இன்டரப்ட் த க்வெஸ்சன் அண்ட் ஃபைண்ட் த ஆன்சர் அட் தட் மூமெண்ட். நீ ஒரு வருஷம் படிச்சிருந்தாலும் அந்த 3 மணி நேரமோ 2 மணி நேரமோ நீங்கள் எக்ஸாமில் என்ன எழுதுறீங்களோ தட் யூ பிகம்ஸ். ஓகே, ஸோ அதனால க்வெஸ்சன் எப்படி இருந்தால் பயப்படாதீங்க. ரீட் என்னோட கிளாஸுக்கு நான் கொடுக்குற ப்ராக்டிஸ் அதுதான். ஓகே, டு யூ அண்டர்ஸ்டுட் நவ் ஆல் ஆஃப் யூ? All of you, mala pen thungitingla? Yes ma'am. Okay ma'am, rendu per da. Okay,
कंफ्यूज ले मैम, शैल वी मूव? वेयर इज ओके मैम, ओके इट्स ओके. वेयर इज गोमती? ओके नेक्स्ट क्वेश्चन. ओके ओके मैम, ओके सुष्मिता. Which are correct relating to tribunals? ஆனா இது நீங்க கொஞ்சம் படிச்சிருக்கணும், tribunals-னா என்னன்னு. ஓகே ஓகே. So part, this is 15 of the Indian Constitution deals with the tribunals. Article 3 to 3A deals with administration tribunal and 3 to B deals with the tribunals for other matters. இதுல எது கரெக்ட் எது தப்பு? ஆட்டோ கரெக்ட் எரர். ஓகே ஸ்டெயின், தட் இஸ் நாட் அ மேட்டர். பி ஓகே, வெரி குட் ஸ்டெயின்ஸ். கிருஷ்ணமூர்த்தி செட் சி. ஐ திங்க் வெதர் ரொம்ப பேட் ஆயிட்டு இருக்கு நினைக்கிறேன், ரைட்? இட்ஸ் நாட் பேட் வெதர், இட்ஸ் குட் வெதர். சுந்தர், சுந்தர் பாதியில காணாம போயிட்டீங்க. வேற ஒரு யூ கோமதி 15 ஃபார் எலெக்ஷன். வெரி குட் வெரி குட் பேபி, வெரி குட் சுந்தர் சி. ஓகே சுஷ்மிதா பாபி, ஓகே மீரா யூ செட் சி. ஓகே பேபி, ஓகே ஷால் வி சி தி ஆன்சர். ஸோ இது கரெக்டா? இது வந்து ஏ, தட் இஸ் 14A. ஓகே ஸோ வெரி குட் சுஷ்மிதா அண்ட் கோமதி, யூ ஆர் ரைட். 15 ஃபார் எலெக்ஷன், அது மட்டும் தெரிஞ்சாலே ஏ தப்புன்னு தெரியும். அண்ட் பி, யூசிங் த பவர் கன்ஃபர்ம் பை ஆர்டிகல் 323A ஆஃப் த கான்ஸ்டியூஷன், பார்லமெண்ட் பாஸ் அ லா டு எஸ்டாப்ளிஷ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல் இன் இந்தியா. த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல் ஆக்ட் வந்து எப்போனா 1985 ப்ரொவைடட் அஜிக்டிக்ஷன்ஸ் ஆர் ட்ரையல் ஆஃப் டிஸ்ட்ரிபியூட்ஸ் அண்ட் கம்ப்ளைண்ட்ஸ் வித் ரெஸ்பெக்ட் டு ரெக்ரூட்மெண்ட் அண்ட் கண்டிஷன்ஸ் ஆஃப் சர்வீஸ் ஆஃப் பப்ளிக் சர்வன்ஸ். ஓகே, அவங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் என்ன பண்ணணும், என்னென்ன கண்டிஷன்ஸ் கொடுக்கணும், இப்படி சொல்றதுக்கு பேர் தான் ட்ரிபியூனல். அதே மாதிரி ஆர்டிகல் 2 3 2 3 BS ஃபார் அதர் மேட்டர்ஸ், மற்ற மேட்டர்ஸ்க்காக தான் இந்த இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே ஸோ நோ இட். இப்போ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யா கோமதி, தட் இஸ் ரைட். ஓகே ஓகே சுந்தர், தட்ஸ் நாட் அ இஷ்யூமா. ஓகே ஆளு காணுமேன்னு கேட்டேன், தட்ஸ் இட். ஓகே ஸோ கோமதி, தட் வெரி குட். ட்ரிபியூனல் ஆக்ட் ஆஃப் 1985, தட் இஸ் ரைட். இது வந்து உங்களுக்கு வந்து 14A அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ட்ரிபியூனல் எப்பயுமே அண்ட் 3 to A எப்பயுமே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபியூனலுக்கு தான், 3 to B அதர் மேட்டர்ஸ்க்கு இது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆப்ஷன் பி இஸ் தி ரைட். ஓகே வி கேன் மூவ் டு த நெக்ஸ்ட் க்வெஸ்சன். விச் ஆஃப் த ஃபாலோயிங் அ மேட்டர் ஆன் விச் எ கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் இஸ் பாசிபிள் ஒன்லி வித் த ராட்டிஃபிகேஷன் ஆஃப் லெஜிஸ்லேச்சர் ஆஃப் நாட் லெஸ் தென் ஒன் ஹாஃப் ஆஃப் த ஸ்டேட். அதாவது உங்களுக்கு தெரியும், சிம்பிள் மெஜாரிட்டி இருக்கு, ஸ்பெஷல் மெஜாரிட்டி இருக்கு, அண்ட் ஸ்டேட்ஸ் கொஞ்சம் ஒன் ஹாஃப் ஆஃப் த ஸ்டேட் ராட்டிஃபை பண்ண வேண்டிய விஷயங்களும் இருக்கு. ஸோ இதுல எது அது, எலெக்ஷன் ஆஃப் த பிரசிடென்டா, ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் த ஸ்டேட் இன் த பார்லிமெண்டா, எனி ஆஃப் த லிஸ்ட் இன் 7th ஷெட்யூல், அபாலிஷன் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் ஆஃப் த ஸ்டேட். இது
when you have a doubt and at B अपन के करेंगे ओके okay. Anybody? किसने मोती को बी डाउट है? இது ஒரு எல்லாருக்குமே ஒரு எல்லாருக்குமே ஒரு தமிழ் கொஸ்டின்ல இருக்காதா மேம்? அங்க கோமதி இருக்குமா? கொஸ்டின்ஸ் இருக்குமா? நான் தான் கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால தமிழ்ல சொல்லல. எப்பவுமே என்னோட கொஸ்டின் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். நாளைக்கு கம்பல்சரி தமிழ் தமிழ் வந்து ரீட் பண்ணுவேன். ஓகே கோமதி, சோ தட் யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட். தமிழ்ல வந்துட்டு ரீட் பண்ணி காமிச்சா உங்களுக்கு ஒன்றும் ஈஸியா புரியும். நாளைக்கு கிளாஸ்ல நான் அதை சொல்றேன். ஓகே மேம். ஸோ எல்லாருக்கும் ஒரு டவுட் என்னன்னா, ராட்டிபிகேஷன் ஆஃப் த லெஜிஸ்லேட்டிவ் நாட் லெஸ் தேன் ஒன் ஹாஃப் ஆஃப் த ஸ்டேட் அப்படிங்கும் போது இங்க ஸ்டேட்டும் கொடுத்துட்டாங்க, அப்ப கம்பல்சரியா ஃபோர் வரும், ரைட்? ஓகே. ஸோ அதுக்கப்புறமா இந்த செவன் ஷெடியூல்னா என்ன அப்படின்றது ஒரு மேடம் இங்கிலீஷ்ல படிக்க தெரியாது, நீங்க போட்ட கிளாஸ் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஆன்சர் பண்றீங்க? இங்கிலீஷ் படிக்க தெரியாது, நீங்க போடுற கிளாஸ் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஆன்சர் பண்றீங்க? என்ன கிருஷ்ணமூர்த்தி, எனக்கு புரியல நீங்க என்ன கேக்குறீங்க. அட்ஜஸ்ட் பண்ணி ஆன்சர் பண்றீங்களா? வெரி குட். இங்கிலீஷ் படிக்க தெரியாதா? வெரி சூப்பர். ரியலி எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி ஆன்சர் பண்ணுவோம். சாரி, நான் நிறைய பேரை அன்ஃபேவர் டு யூ, ரைட்? நான் உங்களை கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்கிறேன். வாஸ் கிவிங் அன் இங்கிலீஷ் படிக்கிற பிள்ளைங்களா? வாஸ் டோட்டலி அப்செட். ஓகே, சாரி, ப்ளீஸ் ஃபார்கிவ் மீ. நாளைக்கு நான் கம்பல்சரியா உங்களுக்கு தமிழ்ல நான் நல்லா சொல்லிட்டு அதுக்கப்புறமா அதில் இங்கிலீஷ்ல போடுறேன். எனக்கு தமிழ்ல டைப்பிங் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ டோன்ட் நோ, அதனாலதான் இந்த பெரிய இஷ்யூ. பட் நான் சொன்னா உங்களுக்கு ஓகே தானே? கோமதி கிருஷ்ணமூர்த்தி ரெண்டு பேருக்கும், மற்றவங்களுக்கு ஐ திங்க் ஓகே. ஸ்ட்ரேஞ்சுக்கு ஓகே, ராக்கிக்கு ஓகே, ஐ திங்க் அஷ்மிதா கூட ஓகே நினைக்கிறேன். இங்க ரெண்டு பேருக்கும் தமிழ்ல சொன்னா ரீட் பண்ணா ஓகே தானே? லைக் வாட் வி டிட் இன் ஹிஸ்டரி. Any reply? Okay, நீங்க கமெண்ட் சொல்லுங்க, நாளைக்கு நான் கம்பல்சரி தமிழ்ல போடுறேன். ஓகேமா? So, election of the president, இதுக்கு half of the state ratification வேணும். Which of the following matters on which a constitutional amendment act is possible only with the ratification? இதுல எதெல்லாம் possible? ஓகே, கன்ஃபார்மா half of the state வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்கு election of the president முக்கியம். Representation of the states in the parliament. Okay, parliament la state evlo represent pannanum abingiradhiyum in the state one half of the state represent pannida aganum. Okay, any of the list in the 7th schedule. 7th schedule adavadhu 7th schedule na ethna solirke, it is divided into 3. Okay, union list, state list, concurrent list. In the union list la irukkiradhu union list na ungalku pinadi vara பெரிய அட்டவணையே போட்டிருக்கேன். யூனியன் லிஸ்ட் என்ன, ஸ்டேட் லிஸ்ட் என்ன, கன்கரண்ட் லிஸ்ட்னா என்னன்னு, ஸோ அதை பத்தி நான் சொல்றேன். யூனியன் லிஸ்ட் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண வேண்டிய அந்த லிஸ்ட், இந்த இந்த இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். நம்மளுக்கு தெரியும் இல்லையா, லைக் பேங்கிங், இன்சூரன்ஸ், ரயில்வேஸ், இது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்டர்ல வரும். அதுக்கு பேர் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் லிஸ்ட். நாங்க என்னென்ன கையில வச்சிருக்கோம், இதுக்கான சேஞ்சஸ் அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணும். இப்போ நம்ம லாக்டவுன்ல இருக்கோம், போத் லாங்குவேஜஸ். ஓகே மேம். ஓகே ஸ்ட்ரேஞ்ச். கிருஷ்ணமூர்த்தி ஏன் ரிப்ளை பண்ணல எனக்கு புரியல நீங்க சொன்னது. புரிஞ்சிச்சு, நான் அண்டர்ஸ்டுட். இங்கிலீஷ் படிக்க தெரியாது, நீங்க போடுற கிளாஸ் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஆன்சர் பண்றேன்னு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்றீங்களா? தட் இஸ் குட். ஐ வாஸ் சோ எக்ஸைட்டட் டு ரீட் இட் அகைன். ஓகே, சோ தேங்க்யூ பேபி. நாளைக்கு நான் உங்களை கஷ்டப்படுத்தாம அதுக்கு வேணும் தமிழ் டூ. ஓகே, சோ வந்துட்டு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் ஸ்டேட் இன் பார்லிமெண்ட். பார்லிமெண்ட்ல வந்துட்டு எத்தனை பேர் ரெப்ரசென்ட் பண்ணுவோம் அது, அண்ட் நான் இப்போ ஷெடியூல் பத்தி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, லிஸ்ட். இப்போ லாக்டவுன்ல இருக்கும், லாக்டவுன் டைம்ல இப்போ ரயில்வேஸ் வந்து விடலாமா, ரயில்வே ட்ரெயின் விடலாமா அப்படின்றது வி ஆர் நாட் டிசைடிங். ஓகே, ஸோ இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் டிசைட் பண்ணி எந்த டேட்ல இருந்து விடலாம் அப்படின்றத டிசைட் பண்றாங்க. அதுல நம்ம ஸ்டேட்டுக்குள்ள வரணுமா இல்லையான்றது நம்ம சிஎம்ஓ
வேற ஸ்டேட் சிஎம்ஓ டிசைட் பண்ணுவாங்க, எங்களுக்கு இவ்வளவு போதும், எங்களுக்கு இவ்வளவு போதும், நீங்க விட்டா விடுங்க, வி நீட் இஸ் ஓகே. அந்த கண்ட்ரோலிங் பவர், யூனியன் கண்ட்ரோலிங் பவர் லிஸ்ட் யாரு ரெடி பண்றாங்கன்னா பார்லிமெண்ட்ல ரெடி பண்ணும் போது அவங்க அதுல கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸ்டேட் அந்த மாதிரி லேண்ட் பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் ஸ்டேட் பாத்துக்கும். கன்கரண்ட்ல ஸ்டேட் மீன்ஸ் இந்த மேரேஜ், டைவர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கன்கரண்ட். ஆனா அந்த கன்கரண்ட ரெண்டு பேருமே கரெக்ட் பண்ணலாம், ஸ்டேட்டும் கரெக்ட் பண்ணலாம், யூனியனும் கண்ட்ரோல் பண்ணலாம், யார் வேணா கண்ட்ரோல் பண்ணலாம். பட் யார் முதல்ல அதுக்கு ரொம்ப ஹையஸ்ட் ப்ரியாரிட்டி அப்படின்னா யூனியன் கொடுப்பாங்க. ஓகே, சோ இந்த லிஸ்ட்ல மாத்தணும். இப்ப ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்து எடுத்து நீங்க யூனியன் லிஸ்ட்ல போடுறீங்க அப்படின்னா கட்டாயம் ஸ்டேட்டோட ஹாஃப் ஆஃப் த மெம்பர் வந்து ஓகே அப்படின்னு கொடுத்தாதான் நீங்க என்ன பண்ண முடியும், போட முடியுமா அப்படின்ற ஒரு க்வெஸ்சன் இருக்கு. ஓகே, அடுத்து அபாலிஷன் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். ஓகே, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் அப்போ இதுதான் எல்லாருக்குமே கன்ஃபியூஷன், இதனாலதான் யாருமே ஆப்ஷன் ஏ போடவே இல்லை. ஒரு லெஜிஸ்லேச்சர் கவுன்சில் அபாலிஷ் பண்ணுமா இல்லையா அப்படின்றத ஸ்டேட் டிசைட் பண்ணாது, ஓகே சென்ட்ரல் தான் டிசைட் பண்ணும். ஓகே, ஸோ சென்ட்ரல் டிசைட் பண்ணி அபாலிஷ் பண்ணலாமா வேண்டாமா டிசைட் பண்ணி தே வில் டூ. அதனால ஆப்ஷன் 1, 2, 3 தான் கரெக்ட், இது வராது. ஒன் ஆஃப் த ஸ்டேட் வந்து கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓகே, நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா உனக்கு தெரியும், தேர் இஸ் நோ நீட். இது வந்து சிம்பிள், இது எதுல வந்துடும்னா சிம்பிள் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல வந்துடும். ஓகே, இது மூணும் தான் ஸ்பெஷல் மெஜாரிட்டி வித் ஹாஃப் ஆஃப் த ஸ்டேட் ராட்டிஃபிகேஷன். நீங்க புக்ல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, திஸ் இஸ் ஃபார் சிம்பிள் மெஜாரிட்டி அண்ட் திஸ் இஸ் ஃபார் ஹாஃப் ஆஃப் த ஸ்டேட் மெஜாரிட்டி. நம்ம என்ன பண்றோம், இது படிக்காம படிக்கிறதுனால நம்மளுக்கு இதுல தப்பு வருது. எப்படி ஒரு ஸ்டேட்ல இருக்க லெஜிஸ்லேட்டிவ், அதாவது லோக்சபா ராஜ்யசபான்னு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்ல வந்து ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளின்னு இருக்கு, ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்னு இருக்கு. அந்த கவுன்சிலே நம்ம அபாலிஷ் பண்றது எப்படி ஸ்டேட்டோட கன்சர்ன் இல்லாம அபாலிஷ் பண்றது அப்படின்னு தான் உங்களுக்கு டவுட்டா இருந்தது. அதனாலதான் யூ ஆல் கிவ் தட் திஸ் இஸ் ராங் அப்படின்னு கொடுத்துருந்தீங்க. ஓகே சாரி, இது வந்து இது பண்ணீங்க, தட் இஸ் ஆன்சர் இஸ் ஏ 1, 2, 1, 3. இது வந்து கரெக்டா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்க. ஓகே, அதனாலதான் 1, 2, 1, 4 கொடுத்தீங்க, இது தப்புன்னு நினைச்சிட்டு. பட் ஆனா இது வந்து தேவையே இல்லை, கன்சர்ன் தேவையே இல்லை. நீங்க வந்து ஹாஃப் ஆஃப் த ஸ்டேட் ராட்டிஃபை பண்ணணும்னு அவசியமே கிடையாது, டைரக்டா சென்ட்ரல் கவர்மெண்டே போட்டுக்கலாம். இது மூணு மட்டும்தான் ஸ்டேட்டோட கன்சர்ன் வேணும். புரியுதாமா? நெக்ஸ்ட் க்வெஸ்சன், தி செஷன் ஆஃப் அ ஸ்டேட் ஃப்ரம் இந்தியன் யூனியன் ஹாஸ் பீன் barred the session of the state from Indian Union. எதுல இருந்து பார் பண்ணப்பட்டிருக்காங்க, இது ஒரு இம்பார்ட்டன்டான க்வெஸ்சன். லைக் 16th Amendment Act, 22nd Amendment Act, 29th Amendment Act, 35th Amendment Act. D Gopesh Shankar, you said D, okay. சரவணன், ஏ வெரி குட் சரவணன், தட் இஸ் தி ஆன்சர். ஓகே, சோ த செஷன் ஆஃப் த ஸ்டேட் ஃப்ரம் த இந்தியன் யூனியன் ஹாஸ் பீன் பார்ட் பை த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ஆஃப் 1996 பை 16th. ஓகே, 16th அமெண்ட்மெண்ட் ஆக்ட். ஓகே,
அது வழியா தான் அவங்க பார் பண்ணாங்க. செஷன் ஆஃப் த ஸ்டேட் இந்தியன் யூனியன்ல இருந்து பார் பண்ணது வந்துட்டு 16th அமெண்ட்மெண்ட் ஆக்ட். ஓகே, சோ இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இட் ஹாஸ் டு பி அடிக்கடி கேட்கிற க்வெஸ்சன். அடுத்து கன்சிடர் ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட். கம்ப்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியா இஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் த ஆடிட் ஆஃப் அக்கௌண்ட், சிஏஜின்னு சொல்லுவோம். அவர் இதுல எந்த அக்கௌண்ட்டை வந்து அவர் ஆடிட் பண்ணணும், அதுக்கான பொறுப்பான ஆள் யூனியன் கவர்மெண்டா, ஸ்டேட் கவர்மெண்டா, கவர்மெண்ட் ஆஃப் யூனியன் டெரிட்டரிஸா, ரூரல் அண்ட் அர்பன் லோக்கல் பாடிஸா, இதுல எது? மேம் ஒரு டவுட் கேளு மராக்கி. கோமதி ஏ, ஓகே. சுந்தர் சரவணன் டி, அது வந்து கன்ஃபார்ம் பண்ணி மாத்தி சொல்லுவாங்கம்மா. ஸோ கரெக்டா வந்து 42nd அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அந்த வருஷம் தான் வரணும்னு இல்லை. தே வில் பாஸ் வாட் எவர் த இயர் தே வாண்ட். ஓகே, ஸோ இங்க பாத்தீங்கன்னா இட் ஹாஸ் பாஸ்ட் இன் 1996. ஓகே, 42nd அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இந்த தடவை ரீஷெட்யூல் பண்ணி அமெண்ட் பண்ணிருப்பாங்க. தட் இஸ் த திங். ஓகே, ஸோ கன்ஃபார்மா இதுதான் பார்ட் சொல்லி சொல்றாங்க. பட் 16th அமெண்ட்மெண்ட் ஆக்ட்லயே அப்பயே வந்திருக்கும். பட் இது நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, லைக் சிஏஜி, தட் இஸ் சிஏ, சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் பில் ஆக்ட் வந்து 2019-55, அதுக்கப்புறமா திரும்பி 2015ல திரும்பி பண்ணாங்க. தட் ஸ்ரீ ஷெட்யூல் அது மாதிரி. ஓகே, ஸோ இது வந்து 16th அமெண்ட்மெண்ட் ஆக்ட், தட் இஸ் முன்னாடியே வந்துருச்சு, அதுக்கப்புறமா திரும்ப வந்து இட்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிருக்கிறது 1996 ஆர். ஓகே, ஸோ ஆன்சர் கோமதி செட் இஸ் ரைட், ஏ இஸ் த ரைட் ஆன்சர். ஓகே, கண்ட்ரோல் அண்ட் ஆடிட்டர் ஜெனரலுக்கு தெர் இஸ் நோ நீட் ஃபார் அபன் அண்ட் ரூரல் லோக்கல் பாடிஸ்ல இருக்கிறதெல்லாம் இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அண்ட் அதை அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து பஞ்சாயத்து படிக்கும் போது அதுக்கான வழிகள் சொல்லியிருப்பாங்களே தவிர அதை ஆடிட் பண்ண மாட்டாங்க. ஓகே, எப்படி உங்களோட பினான்சியலை நீங்க இம்ப்ரூவ் பண்ணோம் அதை ஃபினான்ஸ் கமிஷன் சொல்லும். ஓகே, அர்பன் ரூரல் லோக்கல் பாடிஸ் எல்லாம் சிஏஜிக்கு வேலையே கிடையாது. இப்பவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வி வில் நாட் சி. ஓகே மேம், கிளியர், தேங்க்ஸ். ஓகே ராக்கி, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு யூ ஹாவ் டு நீங்களே தனியாக பார்த்துக்கணுன்ற மாதிரி ஒரு இஷ்யூலாம் வந்தது. பட் இஃப் இட் இஸ் கனெக்டட் டு யூனியன் பட்ஜெட்ல இருந்தது அப்படின்னா சிஏஜி தான் அதை ஆடிட் பண்ணுவாங்க. ஸோ யூனியன் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், ஓகே, கவர்மெண்ட் ஆஃப் யூனியன் டெரிட்டரிஸ், இதை மூணுமே சிஏஜி பண்ணுவாங்க, இதை அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ ஆன்சர் ஏ இஸ் ரைட். ஓகே மேம், ஷாலி மூவ் டு தி நெக்ஸ்ட் க்வெஸ்சன். த கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியா இஸ் அத்தாரிட்டி எஸ்டாப்ளிஷ் பை இந்த ஆர்டிகல் அவங்க எல்லாருக்குமே தெரியும், 148 ஆஃப் த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, விச் ஆடிட்ஸ் ஆல் ரெசிப்ட்ஸ் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் ஆஃப் த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்ட் த ஸ்டேட் கவர்மெண்ட் இன்க்ளூடிங் தோஸ் ஆஃப் பாடிஸ் அண்ட் அத்தாரிட்டிஸ் சப்ஸ்டேட்லி ஃபினான்ஸ்ட் பை த கவர்மெண்ட். பார்த்தீங்களா, இந்தியா அண்ட் ஸ்டேட் ரெண்டையுமே பண்ணுவாங்க. எதுனா கவர்மெண்ட் எதுக்கெல்லாம் ஃபண்ட் பண்ணுதோ அது எல்லாமே. ஓகே, சிஏஜிஸ் ரேங்க் 9th அண்ட் என்ஜாய்ஸ் த சேம் ஸ்டேட்டஸ் அஸ் த ஜட்ஜ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா அட் ஆர்டர் ஆஃப் Predecessors. Okay, the CAG is ippa irukkira vandu Rajiv Mishri Mishri who assumed office on 25th September 2000. He is the 13th CAG. Just for information, sometime they will ask which who is at CAG of India and what is the number avar ethnavathu CAG appdi kuda kekkalam. So on the information kaga
ஐ இன்க்ளூடட் இட். ஓகே, ஸோ இது நீங்க கேட்கலாம் மேம், இங்க பாடிஸ் அண்ட் அத்தாரிட்டிஸ்ன்னு இருக்கே, நீங்க ஏன் மேம் வந்துட்டு இங்க வந்து யூஆர் லோக்கல் அண்ட் அர்பன் பாடிஸ் கொடுக்கல அப்படின்னா, தே ஹவ் நாட், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹாஸ் நாட் கிவன் யூ, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து லோக்கல் பாடிஸ் அர்பன் பாடிஸ்க்கு அமௌண்ட் கொடுக்கறது இல்லை, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுப்பாங்க. ஒரு பஞ்சாயத்துல எலெக்ஷன்ஸ் பண்ணணும்னாலும் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் தான் வைக்கணும், இங்க இருக்கிற சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன் போய் எலெக்ஷன் பண்ண மாட்டாங்க இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன் ஒன்று இருக்கும், அதுதான் இங்க இருக்கிற பஞ்சாயத்துக்கு இருக்கிற ஃபினான்ஸை பார்த்துக்கும். ஓகே, ஸோ அதனால சிஏஜியோட ஆடிட் வந்து சென்ட்ரல்ல இருக்கும், ஸ்டேட்ல இருக்கும், இல்லைன்னா யூனியன் டெரிட்டரிஸ்ல இருக்கும். 35 அமெண்ட்மெண்ட் பார்ட் ஆர் நாட், ஏமா திடீர்னு இப்படி ஒரு க்வெஸ்சன், ஐ வில் எக்ஸ்பிளைன் யூ. ஓகே, இதை முடிச்சுக்கலாம், மல்டேட் ஐ வில் எக்ஸ்பிளைன் யூ லேட்டர். ஓகே, ஸோ வந்துட்டு சிஏஜி வந்து இந்த த்ரீ பார்ட், சென்ட்ரல், ஸ்டேட் ஆர் யூனியன் டெரிட்டரிஸ், இதை மூணையுமே பார்த்துக்கலாமே தவிர ஆபனுக்கு தே ஷுட் நாட் கோ. ஓகே, ஸோ நெக்ஸ்ட், விச் இஸ் வாட் இஸ் பெக்குலியர் நேச்சர் ஆஃப் இந்தியன் ஃபெடரலிசம், இந்தியன் ஃபெடரலிசம்லோட பெக்குலியர் நேச்சர் என்ன? பெக்குலியர்னா இந்தியன் ஃபெடரலிசம் நீங்க எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சேஞ்ச் குவான்சி ஃபெடரல், ஓகே. ஸ்ட்ராங் சென்டரா, ஓகே. கோபி சுஷ்மிதா யூ செட் ஏ, ஓகே. சுந்தர் ஓகே, ராகுல் ஓகே, குவாசி ஃபெட்ரல் ஓகே, பிஆர்டி ஓகே, சேஞ்ச் ஃபெட்ரலிசம் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் வாட் இஸ் ஃபெட்ரல், வாட் இஸ் ஃபெட்ரல், ஃபெட்ரல்னாலே எக்ஸாக்ட் மீனிங் இஸ் டிவிஷன் ஆஃப் பவர் பிட்வீன் சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட். ஏன் இதுல தப்பு? இதுல என்ன ஸ்ட்ராங் சென்டர் இருக்கு, இதுல என்ன ஸ்ட்ராங் ஸ்டேட் இருக்கு, இதுல என்ன ஸ்ட்ராங் லோக்கல் பாடிஸ் இருக்கு? கூட்டாட்சி. யா பேபி, தட் இஸ் ரைட். ஃபெடரலிசம் அப்படின்னாலே கூட்டாட்சி தானே, அப்போ கூட்டா சேர்ந்து பண்றது தானே, தட் இஸ் ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பவர், எல்லாம் பகிர்ந்து கொடுக்கணும். ஓகே, ஸோ யாரு யாரு பெரியவங்க யாரு சின்னவங்க நீங்க கிடையாது, பகிர்ந்து கொடுத்துதான் பண்ணணும். பட் நம்ம ஹை பவர் வந்து சென்ட்ரல் கொஞ்சம் கொடுத்துருக்கோம், ஸ்ட்ராங் சென்டர் அப்படின்னு. ஃபெடரலிசத்தோட கான்செப்ட் இஸ் நாட் ஸ்ட்ராங் சென்டர், ஃபெடரலிசம்னா எல்லாத்துக்கும் பவர்ஸ் ஈக்குவலா கொடுங்க, ஸ்டேட் ஸ்டேட்டுக்கு, யூனியன் டெரிட்டரிஸ்க்கு, அப்புறம் ஸ்டேட்ல இருக்கிறவங்க டிஸ்ட்ரிக்ட்டுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு யூ ஹாவ் டு ஸ்பிளிட் த பவர் ஈக்குவலி. தட் இஸ் கால்ட் இஸ் ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பவர் பிட்வீன் சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் இஸ் கால்ட் அஸ் இந்தியன் ஃபெடரேஷன்ஸ். ஓகே, அதுக்கு ஸ்ட்ராங் சென்டர் கிடையாது, சென்டர் ஸ்ட்ராங்னா சென்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஸ்டேட் ஸ்ட்ராங்னா ஸ்டேட் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஓகே, அண்ட் ஸ்ட்ராங் லோக்கல் பாடிஸ் அதுவும் கிடையாது. ஸோ கேர்ஃபுல்லி ஸ்டடி ஃபெடரலிசம் அப்படின்னா கூட்டாட்சி, நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் இந்தியாவை ஆள போறோம், ஸ்டேட் இல்லாம சென்ட்ரல்ல, சென்டர் இல்லாம ஸ்டேட் இல்ல, ஈக்குவல் பவர் டிஸ்ட்ரிபியூஷன். ஓகே, நம்ம சொல்றோம் ஆனா தேர் இஸ் நோ ஈக்குவல் பவர் டிஸ்ட்ரிபியூஷன், சென்ட்ரலுக்கு தான் ஹை பவர். அடுத்து, இன் விச் ஒன் ஆஃப் த ஃபாலோயிங் கேஸ் பாஸ்போர்ட் இஸ் கன்சிடர்ட் அஸ் அ பார்ட் ஆஃப் பர்சனல் லிபர்ட்டி, தனக்கு சுய லிபர்ட்டினா விடுதலை, எக்ஸாக்டா லிபர்ட்டி தெரியல, சுய சுதந்திரம் அப்படின்னு சொல்லலாம். அது பாஸ்போர்ட்ல வந்து இன்க்ளூட் பண்ணது, பாஸ்போர்ட் கேஸ்ல இன்க்ளூட் பண்ணது வந்து யார்? ஏ கே கோபாலனா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரா, ஆறுமுகமா, மேனகா காந்தியா?
எல்லாருக்கும் இந்த இஷ்யூ தெரிஞ்சிருக்கு ரைட். சரவணன் ஏ ஓகே. Yeah, right. That is Meenaka Gandhi's right to go abroad as a part of personal liberty within the meaning of that expression as used in Article 21, and no one can deprive of this right except according to the procedure prescribed by the law. There is no procedure prescribed by the Passport Act for the impounding or revoking a passport. Passport mudakkanum endha or procedure um passport la kedaiyadhu. Avanga right to personal liberty avanga enga vena ponam expression idellame adla irukku appdi solltaanga. Okay, that is right. Option D vandu avanga Meenaka Gandhi case da. Which of the schedule deals with the division of power between the state and the union? Na sonna illa schedule vandu compulsory question irundukitte da irukum. ஓகே. ஸோ எந்த ஷெட்யூல் பவர்ஸ் அண்ட் டிவிஷன்ஸ் கோமதியும் சார் செவன் ஓகே ராக்கி. ஸோ இங்க ஷெட்யூல் மீன்ஸ் எந்த குறிக்கும் அட்டவணை கரெக்டா? பவர் ஆஃப் சென்ட்ரல் ஸ்டேட்னா அட்டவணை தானே? ஷெட்யூல்ஸ் எக்ஸாக்டா பாலிட்டியில் என்னமா சொல்லுவீங்க? ஐ திங்க் அட்டவணை. Which of the schedule deals with the power division of power between the central and the union? Okay, that is ipada vrenaro na solren, that is C 7th. Okay, power nam previous class la paathom, and here it is determining the 7th schedule. So doubt peculiar na tanithuvam dana appa normal federation government varra explanation varra koodadha dana. தனித்துவம் என்ன இதோட நேச்சர் என்ன? ஓகே, அது ஸ்ட்ராங் சென்டர் கிடையாது, ஸ்ட்ராங் ஸ்டேட் கிடையாது, ஸ்ட்ராங் லோக்கல் பாடிஸ் கிடையாது, யாருக்குமே ஸ்ட்ராங்கே கிடையாது, பவர் எங்கேயுமே ஸ்ட்ராங் கிடையாது. இதுதான் பெக்குலியர். உங்களோட உங்களோட பெக்குலியர் கேரக்டர் என்ன அப்படின்னா உங்களோட தனித்துவம் என்ன? நான் வந்து ரொம்ப பொறுமையா இருப்பேன், நான் ரொம்ப நல்லா படிப்பேன், நான் வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட், நான் கிளாஸ் ஃபர்ஸ்ட், இதுதான் உங்களோட தனித்துவம். ஸோ அந்த பெக்குலியர் ஃபியூச்சர் வந்து வாட் இஸ் ஃபார் ஃபெடரேஷன், ஃபெடரேஷனோட தனித்துவம் என்ன? தட் இஸ் ரைட். தமிழ் என்ன தப்பா சொல்லியிருக்கேன் தெரியல, பட் அதோட தனித்துவம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. புரியுதாமா? தனித்துவம் வந்து ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பவர், அதுதானே ஃபெடரேஷன், கரெக்டா? ஓகே, சோ 7th ஷெட்யூல் இஸ் டிவிஷன் ஆஃப் பவர் பிட்வீன் தி சென்ட்ரல் அண்ட் தி ஸ்டேட் அண்ட் யூனியன். ஓகே, 7th ஷெட்யூல் டிஃபைன்ஸ் ஸ்பெசிபிக் அலகேஷன் ஆஃப் பவர்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் பிட்வீன் தி யூனியன் அண்ட் தி ஸ்டேட். ஓகே, ஹூ வாஸ் தி ஃபர்ஸ்ட் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆஃப் இண்டிபெண்டன்ட் இந்தியா? யார் ஃபர்ஸ்ட் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இண்டிபெண்டன்ட் இந்தியாவோடது? ஓகே, சோ சர்தார் வல்லபாய் பட்டேல், ராஜகோபாலாச்சாரி, பி ஆர் அம்பேத்கர், ஆர் கே சண்முகம் செட்டியார். ஓகேம்மா,
Sardar Vallabhbhai Patel, our finance minister. Very good, Gopi. இந்தியாவின் இரும்பு மனிதர் அப்படியா? பட்டேல் ஹோம் மினிஸ்டர், தட்ஸ் ரைட் கோமதி, வெரி குட் ஆன்சர். ஸ்ட்ரேஞ்ச் டி, ஓகே. யா, சண்முகம் செட்டியார் வாஸ் த ஃபர்ஸ்ட் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆஃப் இண்டிபெண்டன்ட் இந்தியா. ஸோ வி ஆல் வி வில் சே லைக் கேஸ்ட் வச்சு டூ ரைட், இங்கே வி ஷுட் நாட் சே, பட் தே வில் வாஸ் குட் இன் ஃபினான்ஸ் அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க, கரெக்டா? தே வாஸ் குட் இன் ஃபினான்ஸ், ஸோ இட் இஸ் ஃபார் யுவர் ரிமெம்பரன்ஸ் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம், ஓகே. சோ இதுவே இந்தியாலே வந்து தே நோ தேர் வேல்யூ அண்ட் தே ஹவ் புட் இட் ஃபார் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இன்க்ளூடிங் சிதம்பரம், ரைட்? யூ அக்செப்ட் மீ ஆர் எக்ஸ் ஃபினான்ஸ் மினிஸ்டர் பிகாஸ் ஆஃப் திஸ். பட் இது வந்து ஸ்பிரிட்டேஷன்ஸ் ஆஃப் பை மீன்ஸ் ஆஃப் ஆரியன்ஸ், பட் நம்மளோட தியோரி படி இட் இஸ் ஆஃப் சூப்பர் ட்ரிக் மேம், ஓகே சுந்தர், தேங்க்யூ. ஆனால் நம்மளோட படி இட் இஸ் ஜீன்ஸ், ஓகே, ட்ரான்ஸ்ஃபர் ஜீன்ஸ். அவங்க மூதாதையர்கள்லாம் என்ன பண்ணாங்களோ, எக்ஸாக்ட்லி தட்ஸ் கோமதி, ஓகே. மூதாதையர்கள் என்ன பண்ணாங்களோ அது வந்து அவங்க சைல்டுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் பார்ன் ஜீன்ல இருக்கும் இல்லையா, அதனால ஐ திங்க் ஹி இஸ் ஆல்சோ வெல் வாஸ் ஃபினான்ஸ் மினிஸ்டர். இஃப் யூ கோ ஃபார் யூபிஎஸ்சி வெல் வி ஆர் ஸ்டடிங் தட் இஸ் அ ஸ்மால் இன்ஸ்டன்ட் இன் யூபிஎஸ்சி இன் டெல்லி. They will talk about, all the staff talk about a very good manner about Chidambaram. And we are so proud that we are from Tamil Nadu at that time. From a Sandoshama Rukum, because he is a very good in revenue. Abdina, they will explain, and he is a very correct person and correct time. He will do all the things. Ministers will, ellame vandhattu, all the finance secretaries all will be on the time. At 10 o'clock sharp varnuna, he will be there. Matha, I don't know about மற்ற மினிஸ்டர்ஸ் பத்தி தேவையில்ல கிவ் அ குட் இம்பாக்ட், ஆனா இவரை பத்தி அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ ஆஸ் அ தமிழியன் வி ஆர் சோ ப்ரௌட் அட் தட் டைம். ஸோ இட்ஸ் ஆல்சோ அன் எக்ஸாம்பிள். ஸோ சண்முகம் செட்டியார், ஹி இஸ் அ ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆஃப் இண்டிபெண்டன்ட் இந்தியா அண்ட் வாஸ் அன் இண்டியன் லாயர், எக்கனாமிஸ்ட், பொலிட்டீஷியன்ஸ் ஹூ சர்வ்ட் அஸ் இண்டிபெண்டன்ட் இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஃப்ரம் 1947 to 1949. ஓகே, ஸோ மறந்துடாதீங்க, இவர் தான். நெக்ஸ்ட், Indian Constitution established parliamentary form of government on the model of Swiss, Canadian, American, British. Wait a minute, now 2 minutes la reply pandravanga answers ku, you answer me. இந்தியன் கான்ஸ்டியூஷன் பார்லிமெண்டரி ஃபார்ம் ஆஃப் கான்ஸ்டியூஷன், அது எதுலேருந்து பரவட் பண்ணாங்க, ஸ்விஸ் மாடலா, கனடியன் மாடலா, அமெரிக்கன் மாடலா, பிரிட்டிஷ் மாடலா? இன்னைக்கு 5:30 வரைக்கும் கேட்க கிளாஸ், ஓகே பேபி. பிரிட்டிஷ், யா தட்ஸ் ரைட். வெஸ்ட்மின்ஸ்டர் மாடல் அப்படின்னு சொல்லுவோம், இங்கிருந்து தான் பார்லிமெண்ட்ரியை பாரோ பண்ணி வாங்கினாங்க, ஓகே. ஸ்விஸ் மாடல் கிடையாது, கனடியன் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி எந்தெந்த மாடல் எங்கெங்கிருந்து வாங்கியிருந்துருக்காங்க அப்படின்ற கொஸ்டின் அடிக்கடி தேவையில் ஆஸ்க்யூ. ஸோ பி கான்ஃபிடென்ட் இன் தட், எந்த மாடல் பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் எங்கேருந்து வந்தாங்க, ராஜ்யசபா எங்கேருந்து வாங்கினாங்க, சஸ்பென்ஷன் ஆஃப் பிரசிடென்ட் எங்கேருந்து வாங்கினாங்க, அப்புறமா வந்து அப்பாயின்மெண்ட் ஆஃப் பிரசிடென்ட், லோக்சபா எலெக்ஷன் எங்க, இந்த மாதிரி எல்லாமே கேட்பாங்க. ஸோ மகபெட் இட் இஸ் ஃப்ரம் வெஸ்ட்மின்ஸ்டர் மாடல், ஓகே. In which schedule of the constitution the recognized 22nd language has been included?
நான் சொல்லல ஷெட்யூல்ஸ்ல கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க. 22nd லாங்குவேஜ் இன்க்ளூட் ஆனது, அந்த இந்த 22nd லாங்குவேஜஸ்ல இன்னும் நிறைய இருக்கு, போடோ, ஓகே, இந்த மாதிரி லாங்குவேஜஸ்லாம், 92nd அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அப்புறம் 61st அமெண்ட்மெண்ட் ஆக்ட், நிறைய இருக்கும், அது எல்லாமே படிச்சுக்கோங்க. யா ரைட் கோபி, கோமதி ரைட். So 8th schedule is right, you know, that is 8th constitutional, 8th language, when the 8th schedule is 22nd language, so the NN amendment sorry, you have to study it, okay. So the lemma you should not go. Which of the following is not included in the state list in the constitution of India? Idu edhu state list la include pannala? மேம் இந்தியன் பாலிட்டிக்கு தமிழ்ல பெஸ்ட் புக் இருந்தா சொல்லுங்க மேம். டோட்டல் லாங்குவேஜ் 19569, ஓகே, டி டி ஓகே, கிரிமினல் ப்ரொசீடிங் ஓகே. தமிழ் எனக்கு தெரியலம்மா, ஆப்ஷன் சி மீனிங் மேம். பிரிசன்ஸ் மேம், பிரிசன் சிறை, எஸ் டியா, தட் இஸ் ரைட். கிரிமினல் ப்ரொசீஜர்ஸ் வந்து இட் இஸ் கமாண்டர், தட் இஸ் கன்கரண்ட் லிஸ்ட்ல வரும், ஓகே. போலீஸ் பப்ளிக் ஆர்டர் பிரசன்ஸ் எல்லாமே உங்களோட ஸ்டேட் லிஸ்ட்ல வரும், ஓகே. ஸோ ஸோ திஸ் இஸ் த திங், ஸோ ஹாவ் டு எக்ஸ்பிளைன் திஸ். வெயிட் அ மினிட், ஏழு சப்ஜெக்ட் இருக்கு மொத்தமா, நவ் இட் பிகம் 100 சப்ஜெக்ட். 97 இருந்தது நம்ம என்னவா மாத்திட்டோம், 100 மாத்திட்டோம். சோ ரிமெம்பர் இட், 3 எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிருக்கோம், ஓகே. சென்ட்ரல் ஹாஸ் எக்ஸ்க்ளூசிவ் பவர் டு மேக் லாஸ் அண்ட் சப்ஜெக்ட் மென்ஷன் இன் தி யூனியன் லிஸ்ட் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன். எல்லாமே தெரியும், இந்த சென்டர் வந்து இந்த லிஸ்ட்ல இருக்கிறது எல்லாத்தையுமே அவங்க வந்து பாத்துக்கலாம். நாட்டுக்கு தேவையானது எல்லாத்தையுமே யூனியன் லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்க, ஓகே, லைக் ரயில்வேஸ், பேங்கிங், ஓகே, கம்யூனிகேஷன், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும், நாட்டுக்கு தேவையான விஷயம் எல்லாத்தையும் Union List. The dominance of Union List over the State List is secured by the Constitution of India as in any conflict between the two overlapping Union. அதாவது ஸ்டேட்டுக்கும் சென்ட்ரலுக்கும் இந்த லிஸ்ட் என்னோடது இது என்னோடதுன்னு சண்டை வந்ததுன்னா யார் ஜெயிப்பாங்க? சென்டர், ஓகே. சென்டர் தான் ஜெயிக்கும் ஸ்டேட்டை விட, ஓகே. முத்துகிருஷ்ணன் தமிழ், லக்ஷ்மிகாந்த் புக், கோபிசங்கர், லக்ஷ்மிகாந்த் வந்து தமிழ்ல இருக்கா என்ன? அவங்க கேட்கறது தமிழ்ல கேட்டாங்க, இந்தியன் பாலிட்டிக்கு தமிழ்ல பெஸ்ட் புக் கேட்டாங்க. தமிழ் எனக்கு தெரிஞ்சு நீங்க உங்க 6th to 12th இருக்க தமிழ் புக் படிச்சாலே போதும் கோமதி. தெர் இஸ் நோ நீட் ஃபார் ஸ்டடி டு எனி புக்ஸ். நீங்க அது தெளிவா படிங்க, உங்க 6th to 12th புக் வரைக்கும் இருக்கு இல்லையா, அதுல தமிழ் குவாலிட்டி படிங்க. யூ கேன் ஈஸிலி கெட் இன் டு த எக்ஸாம், ஓகே.
law made by the parliament on the union list can confer power and impose duties on the state. Okay, there are 15 subjects in the union list on which parliament has exclusive or tax பண்றதுக்கு 15 இருக்கு. Okay, so இதுக்கு அப்புறமா 7th schedule of state list. So ஏற்கனவே நான் சொன்னேன் 97 ல இருந்து 100 ஆ மாத்திட்டாங்க யூனியன் லிஸ்ட். இதே இந்த ஸ்டேட் லிஸ்ட் இட் ஹஸ் 61 சப்ஜெக்ட் இயர்லியர் இட் ஹஸ் 66. ஸோ இப்போ பாருங்க ஸ்டேட் 66 இருந்ததை 61 மாத்திருக்காங்க. எவ்வளோ குறைச்சிருக்காங்க? 5 கம்மி பண்ணிட்டாங்க. இங்க 3 ஆட் பண்ணியிருக்காங்க, பிளஸ் இங்க 5 மைனஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ வாட் ஆர் தட்? எஜுகேஷன், ஃபாரஸ்ட், ப்ரொடெக்ஷன் ஆஃப் வைல்ட் அனிமல்ஸ், வெயிட்ஸ் அண்ட் மெஷர்ஸ். ஓகே, இந்த 5 சப்ஜெக்டும் ஸ்டேட்லேருந்து கன்கரண்ட்டுக்கு போயிடுச்சு. என்ன நான் சொன்னேன், 5 ரிடக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா அந்த 5 என்னதுன்னா எஜுகேஷனை தூக்கி கன்கரண்ட்ல போட்டாங்க, ஃபாரஸ்ட் போட்டாங்க, ப்ரொடெக்ஷன் ஆஃப் வைல்ட் அனிமல்ஸ், ஸ்பேஸ் அண்ட் மெஷர்மெண்ட், அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் ஜஸ்டிஸ், கான்ஸ்டிடியூஷன் அண்ட் ஆர்கனைசேஷன் ஆஃப் ஆல் கோர்ட்ஸ் எக்ஸப்ட் சுப்ரீம் கோர்ட் அண்ட் ஹை கோர்ட். ஓகே, இது எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் க்வெஸ்சன், 7th ஷெட்யூல் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கன்கரண்ட் லிஸ்ட். இப்போ இது வந்து 52 சப்ஜெக்ட் இருக்கு மொத்தம். ஓகே, 42nd அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ஆஃப் 1976 இந்த 5 வந்து இதுல தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒரு கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியாலதான் முடியும். ஐடியாவை கொடுத்தது யாரு? ராஜேந்திர பிரசாத், எம் என் ராயா, ஜவஹர்லால் நேரு, அம்பேத்கர். Okay, thank you for both M and Roy, BED, VED. M. N. Roy, that is night. The Indian National Congress has officially for the first time demanded a constitution assembly in 1935. The idea was brainchild of M. N. Roy. That is the idea. ஸோ இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளியை ஃப்ரேம் பண்ணணும்னு சொல்றது எம் என் ராய் தான். அவர் தான் வந்து 295 மெம்பர்ஸ் 285 மெம்பர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொன்னவர். 289 மெம்பர்ஸ் டோட்டலாக இருப்பாங்க. ஸோ அது வந்து ஸ்பிரிட்டேஷன்ஸ். ஓகே, பாதி பேர் வந்து சூஸ் பை மீன்ஸ் ஆஃப் தட் இன்டைரக்ட் எலெக்ஷன் வச்சு சூஸ் பண்ணும், மிச்சவங்கள வந்து தட் இஸ் பிரின்ஸ்லி ஸ்டேட், அதாவது இப்போ இருக்க பிரின்ஸ்லி ஸ்டேட்ல இருக்கிறவங்கள அவங்களே சூஸ் பண்ணி கொடுக்கணும். ஸோ இது வந்து இன்டைரக்ட் எலெக்ஷன்ஸ் தான். இவங்க வந்து எல்லாரும் சேர்ந்து தான் கான்ஸ்டியூஷனை ஃப்ரேம் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமா லேட்டராக வந்து பாகிஸ்தான் பிரிஞ்சதுனால ஃப்ரேம் பண்றதுல அவங்க தனியா போயிட்டு மிச்சவங்க ஃப்ரேம் பண்ணுவாங்க. அம்பேத்கர் டிராஃப்டிங் கமிட்டி லீடர், வெரி குட் சுஷ்மிதா. சரி, ஓகே, அதனால ஒன்றும் இல்லை. ஓகே, 1935 த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அக்செப்டட் த டிமாண்ட் இந்த ஆகஸ்ட் ஆஃபர்ல அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க 1940ல. அண்ட் ஃபைனலி த கிரிப்ஸ் ப்ரொபோசல் ஃப்ரேமிங். ஸோ இது மூணுமே ஐடியா கொடுத்தது, இது அடிக்கடி கன்ஃபியூஷன் ஆகும். ஐடியா கொடுத்தது எம் என் ராய். ஓகேம்மா, ஸோ வந்து பிரிட்டிஷ் இந்த டிமாண்ட் அக்செப்ட் பண்ணது ஆகஸ்ட் ஆஃபர்ல. ஆகஸ்ட் ஆஃபர்ல அண்ட் கிரிப்ஸ் ப்ரொபோஷன்ல வந்து ஃப்ரேமிங் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன்ஸ் கேம் அவுட் வந்துருச்சு. ஓகே, இன் 1942. Okay, so this is the concept. Next one, which one of the following statement relative to the executive is not correct? எக்ஸிக்யூட்டிவ் பொறுத்த வரைக்கும் இதுல எது கரெக்ட் கிடையாது? ஓகே, எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் ஆர் அப்பாயிண்டட் பை த ஸ்டேட் இன் கன்சல்டேஷன் வித் த ஹை கோர்ட். எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்ஸ் ஆர் சபார்டினேட் டு த ஸ்டேட் இன் கன்சல்டிங் வித் த ஹை கோர்ட். ஆர்டர் மேட் பை த எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் இஸ் நாட் சப்ஜெக்ட் டு ரிவிஷனல் ஜூரிஸ்டிக்ஷன் ஆஃப் ஹை கோர்ட். எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் ஆர் குவாசி ஜுடிஷியல். இதுல எது தப்பு, நாட் கரெக்ட்?
சோ கொஸ்டின் எதுவுமே நமக்கு தெரியாது. இப்போ நீங்க இதை ரீட் பண்ணி ஆன்சர் சொல்ல போறீங்க, அவ்வளவுதான். सी ओके सुंदर. ஓகே சோ ரீட் பண்ணுங்க. எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் ஆர் அப்பாயிண்டட் பை த ஸ்டேட் இன் கன்சல்டேஷன் வித் த ஹை கோர்ட். எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்றாருன்னா ஹை கோர்ட்டோட கன்சல்ட் பண்ணி ஓகே அப்பாயிண்டட் பை த ஸ்டேட். ஸ்டேட் எப்படி அப்பாயிண்ட் பண்றாங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் அப்பாயிண்டட் பை த ஸ்டேட் இன் கன்சல்டேஷன் வித் த ஹை கோர்ட். எஸ் ஜி ஓகே. சோ சொல்றேன் ஓகே. வெரி குட் ராக்கி சுந்தர், வெரி குட். எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் அப்பாயிண்ட் பண்றது எப்படி அப்படின்னா ஹை கோர்ட் ஸ்டேட் ஸ்டேட் வந்து ஹை கோர்ட்ட கேட்டு தான் அப்பாயிண்ட் பண்ணுது. கரெக்ட் கரெக்டா கரெக்ட். ஏன்னா ஸ்டேட் வந்து ஹை கோர்ட்ட கேட்காம வேற எந்த ஒரு மேஜிஸ்ட்ரேட்டையும் அப்பாயிண்ட் பண்ணாது. ஓகே எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் ஆர் சப்பார்டினேட் டு த ஸ்டேட் இன் கன்சல்டேஷன் வித் ஹை கோர்ட். ஓகே ஹை கோர்ட்ட கன்சல்ட் ஸ்டேட் வந்து முதல்ல ஹை கோர்ட் தான் கன்சல்ட் பண்ணும், அப்புறம் தான் மற்றவங்களை. ஸோ திஸ் இஸ் ஆல்சோ கரெக்ட். எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் ஆர் சப்பார்டினேட் டு த ஸ்டேட் இன் கன்சல்டேஷன் வித் ஹை கோர்ட். ஓகே ஆர்டர் மேட் பை த எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் இஸ் நாட் சப்ஜெக்ட் டு ஜுடிஷியல் ரிவ்யூ ஆஃப் ஹை கோர்ட். நீ பிரசிடென்டே ஆனாலும் ஜுடிஷியல் ரிவ்யூல இருந்து தப்பிக்க முடியாது. தென் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் மட்டும் எப்படி தப்பிக்க முடியும்? He is not subjected revisional jurisdiction. அவர் எப்படி தப்பிக்க முடியும்? யாரா இருந்தாலும் கோர்ட் முன்னாடி மேஜிஸ்ட்ரேட்டா இருந்தாலும் சரி, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்தாலும் சரி, ஜுடிஷியல் ரிவ்யூ இஸ் அ மஸ்ட். சோ திஸ் இஸ் ராங். அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் ஆர் குவாசி ஜுடிஷியல். உங்களுக்கு குவாசி ஜுடிஷியல்னா என்னன்னு தெரியல இல்லையாமா? அதாவது அவங்களுக்கு வந்து நீதியை கேட்கக்கூடிய தன்மை இருக்கு. அதாவது இப்போ ஃபினான்ஸ் கமிஷன் ஆர் எல்ஸ் எலெக்ஷன் கமிஷன் இவங்கெல்லாம் வந்து லைக் குவாசி ஜுடிஷியல். எலெக்ஷன் கமிஷன் இவங்கெல்லாம் குவாசி ஜுடிஷியல் சொல்லுவோம். ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்களுக்கு இந்த இதுல வந்து தப்புன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க அதை கேட்கறதுக்கான சுதந்திரம் அவங்களுக்கு இருக்கு லா படி. ஓகே அதுக்கு பேர் தான் ஃபுல் ஜுடிஷியல் இல்ல குவாசி ஜுடிஷியல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே ஒரு பார்ஷியலான ஒரு ஜுடிஷியல் அவங்க கையில இருக்கு. எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் கையில கன்ஃபார்மா இருக்கதான் செய்யும் அது. ஓகே அது குவாசி ஜுடிஷியல் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுவும் கரெக்ட். ஸோ ஆன்சர் இஸ் சி. So very good Sundaran Rocky, you tried but tellana it's okay ma, you can go through it. Okay next question. Chairman of first national backward class commission was Yeah, that is right. Adhering to Article 340 of the Constitution of India, the first backward classes commission was set up by presidential order on 29th January 1953
under the chairmanship of Kaka Kallekar. Okay, he is also called, it is the first backward classes commission of 1955 or Kaka Kallekar commission. Okay, so that is the first backward commission. Okay, appoint manang very good Komadiraman, it is 1953 clash method. Okay, Sundar. India's National Commission for Backward Classes is a constitutional body under India's Ministry of Social Justice and Empowerment Act, established on 14th August 1993. It was constituted pursuant to the provision of National Commission for the Backward Classes of 1993. Adhikaha first point pannanga. Indian National Commission for Backward Classes is a constitutional body under Indian Ministry. Yaar kandala varudna social justice kandala varudhu. And that established in 14th August 1993. First commission appoint pannadhu 29th January 1953. It was constituted to persuade a provision of National Commission for Backward Classes Act of 1993. Next question. The salary and allowances of the public prosecutors are given by High Quota, Central Government or State Government, District Quota, Magistrate Quota. Okay, yeah, okay. The salary and allowances of the public prosecutors are given by High Court, Central Government, District Court and Magistrate Court. Okay, this is Central and State Government. B is the right answer. இவங்க தான் கொடுப்பாங்க. ஹை கோர்ட் கொடுக்காது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இந்த கோர்ட்ஸ் எல்லாம் கொடுக்காது. ஒரு எல்லாமே கரெக்ட், ஒரு கோட்டாவே இருக்கு. ஒன்னு மட்டும் வித்தியாசமா இருந்ததுனா திங்க் இட் ஃபார் தட் ஆப்ஷன்ஸ். ஓகே, கொஞ்சம் அந்த மாதிரி குவாசி ஃபெடரல் அண்ட் ஃபெடரலிசம் கூட அவங்க அப்படிதான் கொடுத்துருந்தாங்க. ஃபெடரலிசம் ஈக்குவல் பவர், மற்றதெல்லாம் ஸ்ட்ராங் சென்டர், ஸ்ட்ராங் ஸ்டேட், ஸ்ட்ராங் கோர்ட்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும். ஓகே, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ் யாரா இருந்தாலும் ஸ்டேட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட். So next thing, according to the 74th Constitutional Amendment Act, metropolitan area means appina an area having a population of 10 lakhs or more, an area having a population of 5 lakhs, area having a population below 5 lakhs, an area having a population below 3 lakhs.
No idea. Okay. Sure. Okay. Metropolitan planning. So for the area with a population of 10 lakh or more, other than a metropolitan planning committee should be considered for preparing a draft development plan for metropolitan area as a whole. The composition and filling of seat is open to the state legislature. Either when the state legislature decide panikalam in the area metropolitan area, in the area township area, and in the area where area. Okay, that seeks to provide a common framework for the structure and mandate for urban local bodies to enable them to function as an effective democratic self-government. இது எதுக்காக கொடுக்கறாங்கன்னா அவங்க எஃபெக்டிவா இருக்கணும் அப்படின்றதுக்காக. அண்ட் இது வந்து கவர்மெண்ட் நோட்டிஃபை பண்ணது 1st June 1993 as of from 74th amendment act came into force. Okay, அது வரைக்கும் இவங்க வந்துட்டு 1st June 1993 தான் இது வந்து வர ஆரம்பிச்சு. ஸோ 10 lakh or more is the answer. So this is the answer. Don't forget, metropolitan area அப்படின்னா இதுதான். The Institute of Lokayuta was established first in Orissa, Rajasthan, Andhra Pradesh, Maharashtra. எங்க? கோமதி ராமன் டி. ஓகே, வெரி குட். Maharashtra was the first state to introduce the institution of Lokayuta through Lokayuta and Upayukayuta in 1971. Okay, 1971 is the answer. Next question. What is Lokpal and Lokayuta? So, Adapati or a gentleman or class. I'll take it because Adikadi the Lokpal Lokayuta and the question one. ஒரு நிமிஷம். Okay. So, Lokpal and Lokayuta. The Lokpal and Lokayuta Act of 2013 provided for the establishment of the Lokpal Lokayuta. பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க, so that you can easily answer. இது வந்து 2013ல தான் கொண்டு வந்தாங்க. For you, Lokpal வந்து யூனியனுக்காக, Lokayuta வந்து ஸ்டேட்டுக்காக. Okay. This institution are statutory bodies without any constitutional status. உங்களுக்கு constitutional status தான் கிடையாது. இப்ப election commission நீங்க சொல்றீங்க 345, that is right. அந்த மாதிரி election commission and அதுக்கப்புறம் finance commission 360 இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே போடுறதுக்காக. ஸோ இந்த லோக்பால் லோக்கேட்டோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா 2016ல அதை பத்தி சொல்லியிருக்காங்க. த பில் பாஸ்ட் இன் ஜூலை 2022
2016 and amended the Act of 2013. The Act amend panni the Act vandirukku. It enabled the leader of the single largest opposition party in the Lok Sabha to be the member of selection commission. In the selection committee la yaar irukkrana leader of the single largest opposition party or party irukku jeicha party and jeicha party oda opposition party irukku illaya periya largest opposition party adoda leader da enava irukla in the Lok Sabha to be the member of the selection committee adula member a irukalam in the absence of recognized leader of opposition opposition leader illana ivar leader a irukalam it also amends section 44 of 213 act that deals with the provision of punishing the detail assess liability of public servant oda within 30 naalikulla submit pananum the bill replaces the time limit of 30 days now the public servant will make the declaration of the assets and liability in the form and manner prescribed by the government government eppdi solliranga adu avanga sottu urimegal ellathiyum enna pananum submit pananum it also given extension of time to the trustees and board members to declare the asset and those for their spouse அதாவது அவங்க மட்டும் இல்ல அவங்க வைஃப் ஒரு ஹஸ்பண்ட் யார் இருந்தாலும் அவங்களுக்கும் கொடுக்கணும் ஃபண்ட்ஸ் கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ் மோர் தென் 1 crore ஆஃப் ஃபாரின் ஃபண்டிங் அதாவது ஃபாரின் ஃபண்டிங் வந்து 1 crore மேல இருந்ததுன்னா ஓகே கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ் வந்து 1 crore மேல ஃபாரின் ஃபண்டிங் வந்து 10 lakhs மேல இருந்ததுன்னா அவங்களை வந்து நம்ம என்ன பண்ணலாம் என்கொயரி பண்ணலாம் லோக்பால் இஸ் அ மல்டி மெம்பர் பாடி இது வந்து ஒரு சிங்கிள் மெம்பர் இல்லை இது வந்து மல்டி மெம்பர் பாடி தட் கன்சிஸ்ட் ஆஃப் 1 chairperson அண்ட் 8 members ஒரு chairperson இருப்பாங்க பிளஸ் 8 members தெரிஞ்சுக்கோங்கம்மா ஒரு chairperson பிளஸ் டோட்டலா 9 members chairperson ஆஃப் லோக்சபா ஷுட் பி எய்தர் ஃப்ரம் தி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா chairperson எப்பவுமே யாரா இருக்கணும் சீஃப் ஜஸ்டிஸா இருக்கணும் அல்லது சுப்ரீம் கோர்ட் of eminent person அவருக்கு integrity and outstanding ability இதெல்லாம் இருந்திருக்கணும் அட்லீஸ்ட் 25 வருஷமாவது இந்த ஆன்டி கரப்ஷன் பத்தி அவருக்கு நாலேஜ் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அவுட் ஆஃப் தி மேக்ஸிமம் 8 members மிச்சம் 8 members will be judicial member இவங்க 8 பேருமே ஜுடிஷியல் தான் வருவாங்க அண்ட் மினிமம் 50% ஆஃப் மெம்பர்ஸ் ஃப்ரம் எஸ்சி எஸ்டி ஓபிசி மைனாரிட்டிஸ் ஓகே ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த ஃபர்ஸ்ட் மெம்பர் வந்து ஹி மே பி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா ஏதோ ஆனா அவருக்கு 25 வருஷம் கரப்ஷன் கேஸ்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கணும் இந்த 8 மெம்பரும் ஜுடிஷியல் இருந்து தான் வருவாங்க ஓகே அதுல 50% வந்து எஸ்சி எஸ்டிக்கு அலிகேஷன்ஸ் கொடுத்துறாங்க தி ஜுடிஷியல் மெம்பர் ஆஃப் லோக்பால் எய்தர் ஃப்ரம் அ former judge of supreme court or former chief justice of high court yara venalum irukalam the non judicial member should be eminent person with non judicial member vandu idla vandu 8 member la paadi per da ipdi 8 member la 4 per vandu judicial la irundhu varuvaanga 4 per non judicial and 4 per inda non judicial member inda 4 perum should be eminent person with integrity outstanding ability irukano special knowledge irukano 25 varsham ivungalukku anti corruption pathi ella knowledge irundhadana avanga edupaanga the term of office of local chairman and member is 5 years avanga 5 varsham vela paakalam 70 vayasla retirement okay the members yaar appoint pannuvaanga na and the 1+8 member irukanga laya idhula 4 per vandu judicial idhula 4 per non judicial ivungala appoint pandrathu president on the recommendation of selection commissions okay the selection and the selection commission yaar yaar irupanga na prime minister irpaaru avardhan chairperson irpaaru lok sabha la iruka speaker irpaaru lok sabha oda speaker appuram idhiloda opposition லோக்பாலோட ஆப்போசிஷன்ல அந்த லீடர் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அப்புறம் ஜட்ஜ் நாமினேட்டட் பை ஹிம் ஆர் எமினன்ட் ஜூரிஸ்ட் அவர் இருப்பாரு அல்லது அவர் நாமினேட் பண்ண யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க ஃபார் செலக்டிங் தி சேர்பர்சன் அண்ட் தி மெம்பர் தி செலக்சன் கமிட்டி கான்ஸ்டிடியூட் சர்ச் பேனல் அதாவது சேர்பர்சன் மெம்பரை பண்றதுக்கு ஒரு சர்ச் பேனலே அமைத்து அதுல 8 பேர் கொண்ட குழு சேர்ந்துதான் இந்த 9 பேரையும் சூஸ் பண்ணுவாங்க ஓகே இவ்வளவு ப்ரொசீஜர்ஸ் இருக்கு ஓகே லோக்பால் ஜூரிஸ்டிக்ஷன்ஸ் அண்ட் பவர் அப்படின்னா இது வந்து யாரை யாரை கண்காணிக்க முடியும் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் மினிஸ்டர்ஸ் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் குரூப் ஏபிசிடி ஆபீசர்ஸ் அண்ட் அபிஷியல்ஸ் ஆஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இது ஆப்ஷனா கூட கேட்பாங்க பிஎம் ஒரு ஆப்ஷன் கேட்பாங்க அடுத்து வந்துட்டு அடுத்து செகண்ட் ஆப்ஷன் வந்து மினிஸ்டர்ஸ் அடுத்து தேர்ட் ஆப்ஷன்ஸ் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எம்ஓபி ஸோ இது எல்லாமே கேட்பாங்க ஓகே இதெல்லாம் வந்து லோக்பால் இன்க்ளூட் ஆயிருக்கு இதுல வந்து பிரைம் மினிஸ்டர் எக்ஸப்ட் ஆன் ஆல் எலிகேஷன்ஸ் எல்லா கரப்ஷன்லயும் பிரைம் மினிஸ்டர் இன்க்ளூட் பண்ணலாம் எக்ஸப்ட் எதை தவறுனா நீங்க இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப்ல அவரை கேள்வி கேட்கக்கூடாது செக்யூரிட்டில கேள்வி கேட்கக்கூடாது பப்ளிக் ஆர்டர்ல கேள்வி கேட்கக்கூடாது அட்டாமிக் எனர்ஜில கேட்கக்கூடாது ஸ்பேஸ்ல கேட்கக்கூடாது இதை தவிர பிரைம் மினிஸ்டர் வேற எதுலயாவது இன்க்ளூட் ஆயிருந்தா நீங்க அவரை கேள்வி கேட்கலாம் ஸோ திஸ் இஸ் அன் எக்ஸப்ஷனல் கேஸ் யூ கேன் நாட் ஆஸ்க் க்வெஸ்சன் பை மீன்ஸ் ஆஃப் லோக்பால் ஓகே லோக்பால் டஸ் நாட் ஹேவ் ஜூரிஸ்டிக்ஷன் ஓவர் மினிஸ்டர்ஸ் அண்ட் எம்பிஸ் இன் த மேட்டர் ஆஃப் எனி திங் செட் இன் த பார்லிமெண்ட் ஓகே இது வந்து மினிஸ்டர் எம்பி ஏதாவது பார்லிமெண்ட்ல சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை பத்திலாம் கேள்வி கேட்கக்கூடாது இ ஜுடிஷியன் ஆல்சோ இன்க்ளூட் எனி பர்சன் ஹூ இஸ் ஆர் ஹாஸ் பீன் ஏபிள் இன் சார்ஜ் ஆஃப் சொசைட்டி செட்டவை சென்ட்ரல் ஆக்ட்
Okay, and any other person involved in act of abducting, bribe giving, or bribe taking. Okay, the Lokpal Act mandates that all public officials should furnish the assets. எல்லாருமே அசெட் ஃபர்னிஷ் பண்ணணும், லயபிலிட்டிஸ் எவ்வளவு வரவு செலவு எல்லாம் காமிக்கணும். இட் ஹஸ் பவர் டு சூப்பரிண்டென்ட் ஓவர் அண்ட் டு கிவ் டைரக்ஷன் டு சிபிஐ. இது வந்து இதை பாக்குறது மட்டும் இல்ல, சிபிஐக்கு ஆர்டர் கொடுக்கறதும் லோக்பாலுக்கு ஒரு வேலை. அப்புறமா இன்கொயரி விங்னு ஒன்று வச்சுக்குவாங்க, அதை வச்சு சிவில் கோட், நான் சொன்னேன் இல்லையா, குவாசி ஜுடிஷியல் அப்படின்றது, அதாவது பாதி சட்டங்கள் அவங்க கையில இருக்கு அப்படின்றது. இது ஆல்சோ லோக்பால் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த மெம்பர். சிவில் கோர்ட் மாதிரி பவர் இருக்கு, ஹாஸ் அ பவர் கன்ஃபெஸ்டிகேட் அசெட் ப்ரொசீஜர் பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கும், என்னெல்லாம் கரப்ஷன்ல எது இதெல்லாம் இருக்குமோ எல்லாத்தையும் அவங்க பார்க்கலாம். ரெக்கமெண்ட் டிரான்ஸ்பர் ஆர் சஸ்பென்ஷன் ஆஃப் பப்ளிக் சர்வெண்ட். இதுக்கு என்ன பவர் இருக்குன்னா, அவங்கள டிரான்ஸ்பர் பண்றதுக்கும் சஸ்பென்ஷன் பண்றதுக்கும் கூட பவர் இருக்கு. லோக்பால் ஹாஸ் அபவுட் டு கிவ் டைரக்ஷன் டு ப்ரிவென்ட் டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ரெக்கார்ட் டூரிங் த பிலிமினரி இன்க்வயரி. ஓகே, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வேண்டாம் அப்படின்னு கொடுக்கறது கூட தி ஹாவ் த ரைட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு கன்ஃபார்மா யூ நோ அபவுட் வாட் இஸ் லோக்பால் அண்ட் லோகயுட்டா. ஸோ தேர் இஸ் நோ டவுட் ரைட்மா உங்களுக்கு, இனிமேல் லோக்பால் லோகயுட்டால என்ன கொஸ்டின் கேட்டாலும் இவ்வள ஆன்சர் ரைட் பண்ணிடுவீங்களா? ஸோ நாளைக்கு கிளாஸ்ல பாக்கலாம். ஓகே, நாளைக்கு மார்னிங் 7 o'clock கிளாஸ் போடலான் இருக்கேன், ப்ளீஸ் செக் இட் அவுட். ஒரு தடவை வரேனா பிகாஸ் நம் கன்ஃபார்மிங், பட் நாளைக்கு ஈவினிங் 4 o'clock கன்ஃபார்மா கிளாஸ். ஓகேமா? ஓகேமா, தேங்க்யூ, பாய்.